ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டாவது அத்தியாயத்தை வந்து கண்டினியூ பண்ண போறோம். ஹோப் வில் கம்ப்ளீட் இட் டுடே. ஸோ நம்ம வந்து மங்களாச்சரண் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षरमिलितमेन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. श्री श्री राधा गोविंद ISKCON मंगलोर இந்த டேட்டிஸ்க்கு நம்மளுடைய ஒபேசன்ஸ் வச்சுட்டு நம்ம அத்தியாயத்தை கண்டினியூ பண்ணலாம். ரெண்டாவது அத்தியாயம் நம்ம வந்து பார்த்தோம். ரெண்டாவது அத்தியாயத்துல நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா பார்ட் 2ல வந்து நம்ம வந்து புத்தி யோகம், இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கர்ம யோகத்தையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்மயோகம், அதுவும் வந்து நிஷ்காம கர்மயோகம் பார்த்தோம். முன்னாடி வந்து கர்மயோகம் பத்தியும் பார்த்தோம். அப்புறம் வந்து குக்கியம், அதாவது சீக்ரெட் வந்து பகவான் வந்து சொன்னாரு. ஞான யோகம், நான் உடல் இல்ல நான் ஆத்மா அப்படின்ற ஒரு சாங்கிய பிலாசபி வந்து சொன்னாரு. இந்த ரெண்டு பார்ட்லயும் நம்ம வந்து நேத்து வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகம், அது வந்து பாதியில நிக்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னா அவர் வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய நம்ம எண்ணம் செயல், நம்மளுடைய முழு இதோட கான்சியஸ்னஸ், அது என்ன சொல்றது, விழிப்புணர்வோட நம்ம வந்து நம்ம என்ன காரியம் பண்றோமோ அதுல வந்து நிலை நிறுத்த வேண்டும். அப்படி அதுதான் வந்து ஸ்தித பிரக்ஞன். வேற எதுலயும் வந்து நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே கூடாது. சோ இவர் அர்ஜுனன் வந்து அந்த மாதிரிதான் இருந்தார் முதல்ல. இந்த இது வந்து தடுமாற்றம் ஏற்பட்டது. அந்த கலக்கத்தை வந்து பகவான் வந்து போக்கினார். சோ இதுதான் நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம வந்து 44 வரைக்கும் முடிச்சோம். இது வரைக்கும் பார்த்தோம். நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்னு நினைக்கிறேன்ல. ஆமா, இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம். போக ஐஸ்வர்ய பரஸ்தானம் விவசாத்மிகா புத்தி சமாதௌ ந விதீயத்தே அப்படின்னு வந்து பார்த்தோம். சோ இதுலதான் வந்து நம்மளுடைய எப்போ நம்ம எல்லாம் வந்து ஜட உலகத்தோட இன்பத்தை நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து பகவானுடைய தொடர்புல நம்ம வந்து தொடர்பு வந்து விட்டு போயிடும். சோ நம்மளுக்கு வந்து அதனால என்ன ஆகும்னா கன்ஃபியூஷன் வருது. அதேதான் இப்போ அர்ஜுனன் வந்து பார்த்தாரு. அவர் வந்து பற்றுதல் வந்து எது பேர்ல வச்சாரு அப்படின்னா தன்னுடைய உறவுக்காரங்க அப்படின்ற அவர் பேர்ல பற்றுதல் வச்சதுனால அவருக்கு வந்து கன்ஃபியூஷன் வந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உலலன்பத்திலும் பௌதிக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான ஒரு திடமான உறுதி உண்டாவது கிடையாது அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்றாரு. அதனால நம்ம வந்து ஜடசக்தியின் இது எதனால ஏற்படுறது அப்படின்னா ஜடசக்தியின் ஆதிக்கத்தால் அவர்கள் ஏறக்குறைய புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு வந்து 45வது நம்ம வந்து பார்க்க 45வது வந்து இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா திரைகுண்ய, அதாவது 3 முக்குணங்கள், அதுதான் வந்து சொல்றாங்க. திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்தரேகுண்ய பாவார்ஜுனா நிர்வந்தவோ நித்ய சத்வசௌதோ நிர்யோகக்ஷேம ஆத்மவான். சோ இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா வேதங்கள் பொதுவாக என்ன பண்றது அப்படின்னா பௌதிக இயற்கை முக்குணங்களை பற்றியே வந்து அதை வந்து வேதங்கள் வந்து பகவான் வந்து அது பிரம்மாக்கு வந்து எடுத்து சொன்னார். 3 வேதங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து 4வது வேதம் அதர்வண வேதம் அப்படின்றது வந்தது. அந்த திரைகுண்யம் வந்து எப்பவுமே வந்து திரைகுண்யம் தான் வந்து சொல்லுவாங்க. அதாவது 3 குணங்களை வைத்துத்தான் இந்த 3 வேதங்கள் தான் எழுதப்பட்டது அப்படின்ட்டு வந்து திரிவேதா அப்படின்றதுதான் வந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து 4வது வேதம், அதாவது அதர்வண வேதம் வந்து உடனே வந்து சொல்லப்படவில்லை. இது 3 தான் ஃபர்ஸ்ட் வந்து சொன்னாங்க.
சோ பொதுவா வந்து ஜட இயற்கையை பத்தி தான் வந்து இந்த பௌதீக சுகங்கள், பௌதீக இன்பத்தை பத்தி நம்ம அனுபவிக்கிறது எப்படி, அதை பத்தி தான் வேதங்கள் வந்து சொல்றது. அதனால நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு, இப்ப நம்ம வந்து பாகவதத்துல நம்ம வந்து பாக்குறோம், பரீட்சித் மகாராஜா, நம்ம வீட்டுல கூட யாராவது குழந்தை பிறந்துட்டு அப்படின்னா நம்ம உடனே நட்சத்திரம் வந்து பார்ப்போம் இல்லையா? நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, எந்த நாள் பிறந்திருக்கு, டைம், அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்ப்போம். எதனால அப்படின்னா, இந்த வேதங்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்கு இந்த டைம்ல இந்த மாதிரி பிறந்தாச்சு அப்படின்னா அவங்கள எந்த நிலையில இருப்பார்கள் அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லும் அந்த வேதம். சோ அதுதான் வந்து வேதங்கள் வந்து பேசிக்கா எதை பத்தி ஜாஸ்தி டீல் பண்றது அப்படின்னா, இந்த பௌதீக சுகங்கள் அதை பத்தி தான் வந்து, அதுவும் முக்குணங்களை பத்தி தான் வந்து டீல் பண்றது. சோ அர்ஜுனா, இந்த 3 குணங்களும் அப்பாற்பட்டவை ஆவாயாக. அது நீ வந்து அந்த 3 குணங்களோட நீ வந்து ஒன்னு சம்பந்தப்படுத்திக்கிறது. அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த 3 குணங்களோட சம்பந்தப்படாது. நீ வந்து சுத்த சத்துவத்துக்கு போ அப்படின்ட்டு வந்து சொல்ற. சுத்த சத்துவம் தான் திறந்த ஞானி ஆவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டு பொருட்களை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்து விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக. நான் இவங்க எல்லாம் இறந்துபோயிட்டா நான் என்ன இது அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்பா இறந்து போயாச்சுன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், அப்புறம் வந்து நிறைய பேர் இறந்து போயாச்சு அப்படின்னா அந்த பெண்கள் என்ன பண்ணுவார்கள், இந்த இருமைகள்ல இருந்து நீ வந்து விடுபட்டு வா அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த இதை சொல்றாரு. பௌதிக செயல்கள் நம்மளுக்கும் அப்படிதான். நம்மளுக்கு வந்து சாண்டிங் அட்டெஸ்டேஷன் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னா அப்பதான் நம்மளுக்கு ஏதாவது ஞாபகம் வரும். இல்ல காலையில வந்து பால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க. அதெல்லாம் வந்து ஒன்னொன்னா இதுதான் வந்து பௌதீக சம்பந்தப்பட்டு இருந்தது அப்படின்னா நம்மளால வந்து கண்டினியூஸா வந்து பகவானுக்கு வந்து சேவை புரியறதுன்றது கஷ்டம். சோ அதனால நம்ம ஜட உலகில் பந்தத்தை தான் இது வந்து உண்டாக்குறது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாரு. பகவானும் அவருடைய சீடனுமான அர்ஜுனன் வந்து எப்படின்னா பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்றாரு. பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னால பிரம்மனை பற்றிய ஜிக்ஞாசான்னாலே வினாக்கள் அப்படின்றதுதான் அவங்க சொல்றாங்க. வினா பகவானை பத்தி பகவானை பத்தி கூட இல்ல, பிரம்மனை பத்தி வந்து வினா எழுப்புகின்றார் யாரு, அர்ஜுனன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ வேதாந்தத்தின் தத்துவத்தின் உன்னத நிலைக்கு உயருமாறு அறிவுறுத்தப்படுகின்றார். ஜட ஒலியில் உள்ள எல்லா ஜீவன்களும் வாழ்க்கை போராட்டத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன். சோ யாராவது வந்து நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கேன், எனக்கு எந்த கவலையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 மினிட் வந்து 1 ஹவர் வந்து சொல்லுவான். அதுக்கு அடுத்தது வந்து எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துட்டு, அது வந்துட்டு, இது வந்துட்டு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அதுதான் வந்து சொல்றாங்க, ஜடபூமியில இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்ட்டே வந்து குறிப்பிடுறது. சோ எவ்வாறு சிக்கல்களிலிருந்து விடுபடுவது என்று உபதேசிக்கும் வேத ஞானத்தை அவர்களுக்கு அளித்தார் வந்து யாருன்னா கடவுள் பகவான் வந்து அளித்தார். அதுதான் கர்ம காண்டம் எனப்படும் புலனுகர்ச்சி செயல்களை பற்றிய அத்தியாயம் முடிந்த பின் உபனிஷத்துகளின் வடிவத்தில் ஆன்மீகத்தை உணர்வதற்கான வாய்ப்பு வந்து வழங்கப்படுகின்றது. 5வது வேதம் எனும் மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக பகவத்கீதை இருப்பது போலவே உபனிஷத்கள் பல்வேறு வேதங்களின் பகுதிகளாகும். உபனிஷத்களே தெய்வீக வாழ் தொடக்கமாகும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. உபனிஷத் அதுதான் வந்து ஈஷோ உபனிஷத் நம்ம லெவல் 2ல நம்ம வந்து படிக்க போறோம் இல்லையா? அதுவே வந்து என்ன அப்படின்னா யஜுர்வேதத்தோட ஒரு அம்சம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த உடல் இருக்கிற வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பௌதிக குணங்கள் வந்து நம்ம கிட்ட வந்து இருந்துட்டே இருக்கும். நம்ம நல்ல எண்ணம் வரணும் அப்படின்னா நம்மளுடைய அசோசியேஷன் வந்து நல்லா இருக்கணும். நம்மளோட அசோசியேஷனோட இது நிறைய வந்து நம்ம கஷேத்ராடான் போனோம் அப்படின்றாங்க. நிறைய வந்து நம்ம பகவான் இருந்து விளையாடிய இடத்தெல்லாம் வந்து போனோம். இப்ப வந்து பிருந்தாவன் போகலாம், துவாரகா போகலாம், அடுத்தது வந்து மாயாபூர், ஜெகநாத், இந்த இடத்துல எல்லாம் வந்து பகவானுடைய இருப்பிடம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அசோசியேஷன் வந்து நல்ல அசோசியேஷன் இருக்கும். அப்ப வந்து மற்ற இதெல்லாம் வந்து நினைக்க மாட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் இங்க வந்து சொல்றது. கிருஷ்ணரின் நல்லிடத்தை முழுமையாக சார்ந்து முழு கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது அந்த தெய்வீக நிலை வந்து கிட்டுகின்றது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. கீதா மாதாஜி, நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க, சொல்லுங்க. படிட்டோம் மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க. யாவான் அர்த்த உதாபனே சர்வதஹ சம்லுப்த உதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜாதனஹ. விஜானத்தை முழு அறிவு பெற்றவன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். விஜானத்தன் யாவான் அப்படின்னா யாவான எல்லாவற்றையும், அவையெல்லாம்
யாவரும் யாதும் ஊரே யாவரும் கேள்வின்னு சொல்றோம்ல, யாருன்னு யாருனால் கேளுங்க அப்படின்னா அது மாதிரி அவை எல்லாம். சோ அதனால இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிறு கிணற்றில் செய்யப்படும் தேவைகள், பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, நம்ம தண்ணி எடுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு சின்ன கிணறு இருந்துட்டு அப்படின்னா அந்த தேக்கத்தை வந்து நம்ம நீர் தேக்கத்தை வந்து நம்ம பயன்படுத்துறோம். அதே வந்து பெரிய அகண்ட கடல் இருந்துட்டு இல்ல ஒரு நதி இருந்தது அப்படின்னா நம்மளுடைய தேக்கம் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உடனே வந்து பூர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னா போனோமா அள்ளின்னு வந்தமா இருக்கணும். இதுல அப்படின்னு வரும்போது நம்ம கயத்தை விட்டு நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது போலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாமே அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிவதனால் அடையப்பெறும். அது எதற்காக எழுதப்பட்டது? நம்ம வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது ஜடபூமியில சுகமாக வாழறதுக்கான என்னெல்லாம் எது பண்ணணுமோ, ஹோமம் பண்றதோ இல்ல இது படிக்கிறதோ, மந்திரங்களை படிக்கிறது, இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த இது என்ன சொல்றது, நம்மளுடைய டெம்பரரி பிளஷர்ஸ் வந்து தீர்க்கும். ஆனா அது எதற்காக எழுதப்பட்டது அப்படின்றது வரும்போது அதோட உள்நோக்கம் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து வெற்றி அடைவது நிச்சயம். பகவானுடைய வெற்றி அடைவது, பகவான் கிட்ட போறது வந்து நிச்சயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ வேத இலக்கியங்களில் கர்மகாண்ட பகுதிகளில் குறிப்பிட்டுள்ள சடங்குகள் நம்ம எப்பவுமே வந்து we will always be more inclined to என்ன சொல்றது அந்த ரிச்சுவல்ஸ் rather than the main purpose அப்படின்பாங்க. என்ன அப்படின்னா நம்ம வந்து வீட்டுல ஹோமம் பண்ணணும் இல்ல ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற ஜென்ஸ் அத்தனை பேர் வந்து பூஜையில உட்காந்துருப்பாங்க. ஆனா லேடிஸ் அத்தனையே வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் அந்த வீட்டுல யார் ஹோஸ்ட் பண்றாங்களோ அவங்க, அப்புறம் அவங்களுக்கு உறவுக்காரங்க யாரும் இருந்தாலும் உடனே உள்ளதான் வந்து கிச்சன்ல தான் வந்து வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அப்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த முழு இது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்க மாட்டேன்றது. சோ அதுதான் வந்து சொல்றாங்க, கர்மகாண்டா பகுதியில் குறிப்பிட்ட சடங்குகள்ல தான் நம்ம வந்து ஜாஸ்தி நம்ம வந்து டீல் பண்றது. யாகங்களும் தன்னுணர்வை படிப்படியாக அடைவதற்கு ஊக்குவிக்கின்றன. சோ தன்னுணர்வின் நோக்கம் வந்து பகவத்கீதையின் 15வது அத்தியாயத்துல இதை பத்தி வந்து ரொம்பவே தெளிவா வந்து கொடுத்திருக்கு. வேதங்களை பயிலுவதன் நோக்கம். சோ இங்க வந்து வேதங்கள் வந்து 15வது அத்தியாயத்துல சொல்றாங்க அப்படின்னா, வேதங்கள் பயிலுறதுனால அந்த பிராமணர்கள் எங்கே செல்கிறார்கள்னா தேவலோகத்து, அதாவது சொர்க்க லோகத்துக்கு அவர்கள் வந்து செல்கின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தேவலோகம் அப்படின்னு வரும்போது இது எல்லாமே பதவி அப்படின்றதுதான் அவங்க சொல்லலாம். இப்ப எப்படி வந்து சூரியன்ன்றது வந்து அது பதவிதான். எப்படி வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்றது ஒரு பதவின்ற மாதிரி சூரிய தேவன் அப்படின்றது ஒரு பதவி. அந்த பதவிக்கு வந்து யார் வந்து ஏற்றமுடையராக இருக்கிறார்கள், அதாவது விவஸ்வான். நம்ம 4வது அத்தியாயத்துல நம்ம ஏற்கனவே வந்து படிச்சிருக்கோம், படிக்கவும் போகிறோம். சோ அதுல வந்து விவஸ்வான் தான் வந்து அந்த சூரியன் என்ற பொசிஷனுக்கு அவர் வந்து தகுதியானவர். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பொசிஷனுக்கு யாருமே இல்லை அப்படின்றதுனால சூரிய நாராயணன், அதாவது பகவானே நாராயணனே வந்து சூரிய கடவுளாக வந்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவரே வந்து தேவாதி தேவனாக அவர் வந்தாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது எல்லாமே வந்து பொசிஷன். இந்திரன் அப்படின்றது ஒரு பொசிஷன், விநாயகர் அப்படின்றது ஒரு பொசிஷன். சோ விநாயகர் அப்படின்னு வந்து அடுத்த இதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, விநாயகர் வரும்போது அடுத்ததுல வந்து அவர் பிரம்மாவாக வரக்கூடியதாக இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, இல்ல இந்திரனாக வரலாம். சோ அந்த மாதிரிதான் வந்து இல்ல எல்லாமே வந்து பொசிஷன்ஸ். தேவர்கள் அதான் சொல்றாங்க இல்லையா, நீங்க வந்து தேவர் கற்றறிந்த நிறைய புண்ணியம் செஞ்சாச்சு அப்படின்னா புண்ணிய லோகத்தில் பிறப்பெடுப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. புண்ணிய லோகத்துல எப்படியா பிறப்பெடுப்பார்கள் அப்படின்னா இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் வந்து அங்க இருக்கும். 330 கோடி தேவர்கள் அப்படின்ட்டு வந்து 330 மில்லியன் இது ஆமா மில்லியன் கூட இல்ல, பில்லியன் இது தேவர்கள் வந்து இருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது வெரி ஃபியூ, ஒரு 25 சொன்னோமா ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு வந்து நினைச்சுப்போம். அந்த மாதிரி நிறைய வந்து தேவர்கள் இருக்காங்க. அதுல ஏதாவது ஒரு வடிவம். அது மாதிரி அதுக்கு கீழே லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளது வந்து பூலோகம், அடுத்தது வந்து புவர் லோகம் அப்படின்றது. புவர் லோகத்துல தான் உங்களுக்கு வந்து இந்த ராட்சசர்கள் அப்புறம் வந்து பிசாசுகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பிசாசுகளாக பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பிசாசுகளா எப்படி பிறப்பார்கள் அப்படின்னா வந்து சோ ஒருத்தர் வந்து ஒரு 70 வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா அவர் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் திடீர்னு மரணம் அடைகிறாருன்னா 50 வயசு அப்பா அவருக்கு, இந்த 20 வயசு வந்து அவர் பிசாசு லோகத்துல அவர் வந்து பிறப்பெடுப்பார் அப்படின்ட்டு வந்து சொன்னார். ஆவியாக சுத்தி கொண்டிருப்பார் அப்படின்றது அதுதான் வந்து சொல்றேன்.
வேற எதுவும் இல்ல. சோ அதுதான் இங்க வந்து என்ன அப்படின்னா, எல்லா வேதங்களும் வந்து இதை பத்தி வந்து சொல்றது. எந்தெந்த மாதிரி பண்ணினா எந்தெந்த மாதிரி பிறப்பெடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றது. சோ இது வந்து ஒரு நம்மளுடைய வேதங்கள் எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய இதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக, தன்னுணர்வை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு, அதோட உள்நோக்கமே வந்து நம்மளோட தன்னுணர்வு ஊக்குவிக்கிறதுக்கு தானே ஒழிய, நம்ம வந்து ஜட உலகத்துல எப்படி வந்து இன்பம் அடையிறது அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அனைத்திற்கும் மூல காரணம் வந்து பகவான் கிருஷ்ணரை வந்து அறிவதுதான் ரொம்ப முக்கியமானது. எனவே தன்னுணர்வு என்றால் கிருஷ்ணரையும் அவருடைய உறவையும் புரிந்து கொள்வதாகும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. எப்படி வந்து பரீட்சித் மகாராஜுக்கு வந்து அவரு அம்மா வயிற்றுல இருக்கும்போது கிருஷ்ணரை வந்து இந்த வடிவுல வந்து பார்த்தாரு. அதாவது தம் சைஸ்ல இருந்தார் கிருஷ்ணர். அது வந்து கதா இதை வச்சுட்டு சுதர்சன் சக்கரத்தை வச்சுட்டு இருக்காரு, ஃப்ளூட் வச்சுட்டு இருக்காரு, நிறைய ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டு இருக்காரு, எல்லோ கலர் ட்ரெஸ் வேஷ்டி போட்டுட்டு அப்படியே வந்து அந்த குழந்தைய வந்து பாதுகாக்கிறாரு அவரு. அப்படியே சுத்தி சுத்தி வர்றாரு. அந்த குழந்தைய வந்து அந்த ஹீட்ல வந்து இதுவா கூடாது, தனியணும், அந்த ஹீட் வந்து தனியணும், அது பிரம்மாஸ்திரத்தோட ஹீட் தனியணும் அப்படின்றதுக்காக தணிக்க வைக்கிறாரு இல்லையா. சோ அப்ப வந்து அந்த குழந்தை வந்து நல்லா பாத்துறது. அந்த பரீட்சித் மகாராஜ் வந்து கிருஷ்ணரை வந்து நல்லா பாத்துக்கிறது. வெளியில வந்துட்ட அப்புறம் அந்த கிருஷ்ணர் தான் வந்து தேடின்னு இருக்கு. கிடைச்ச உடனே அப்படின்னா அதை விடவே இல்லை. அதுதான் வந்து ஹீஸ் அ பியூரஸ்ட் டிவோட்டி அப்படின்ட்டு வந்து சொன்னான். பரீட்சித் மகாராஜ் வந்து வயிற்றுலயே அம்மா வயிற்றுலயே வந்து கிருஷ்ணரை பார்த்ததுனால ஹீஸ் அ பியூரஸ்ட் ஆஃப் பியூர் டிவோட்டி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ கிருஷ்ணருக்கும் உயிர் வாழ்வுக்கும் இடையிலான உறவு வந்து எங்க இருந்து இருக்கு அப்படின்னா, அம்மா வயிற்றுல இருந்து இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் வந்து உறவு இருக்கு. நம்ம எல்லாம் வந்து வெளியில வந்துட்ட அப்புறம் அதை பத்தி மறந்து போயிடுறோம். ஆனா இந்த மாதிரி நிறைய இந்த ஜீனியசஸ் இல்ல அந்த 6வது அத்தியாயத்துல சொல்ற மாதிரி தோல்வியற்ற யோகிகள் அவங்க எல்லாம் வந்து அந்த கிருஷ்ணரை பார்த்திருப்பாங்க. இல்ல அந்த நிலையில வர்றதுக்கு அந்த சான்சஸ் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். அதனால்தான் அவங்க வந்து நேத்து நம்ம படிச்சோம் இல்லையா, இந்த பணக்கார செல்வந்தர் குடும்பத்தில் அவர்கள் பிறப்பார்கள், அப்படி இல்லைன்னா கற்றறிந்த பிராமணர்களிடையே அவர்கள் பிறப்பார்கள் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றது. சோ அது வந்து என்ன முக்கியம் அப்படின்னா, வேதங்களை பயில்வது மூலம் கிருஷ்ணரை அறிவதுதான் நம்மளுடைய நோக்கமா இருக்கும். நம்ம இந்த ஜடபூமியில வாழ்வது பத்தி நம்ம அதை பத்தி நினைக்க கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து பின்வரும் ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து உறுதி செய்யறது, எம்பெருமானே நாய் உண்ணும் சண்டாளனை போன்ற இழிவான குலத்தில் பிறந்திருப்பினும் உமது நாமத்தை, அதுதான் வந்து சொல்றாங்க. நான் ரொம்ப கீழ் இதுல வந்து பிறந்தாகணும், பகவானுடைய நாமத்தை கண்டினியூஸா வந்து சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா அவன் வந்து பகவானால பிராமணன் என்று அங்கீகரிக்கப்படுவான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அது என்ன சாண்டிங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த தெய்வீக குணங்கள் அத்தனையும் வந்து அவனுக்கு வந்து வந்துரும் அப்படின்றது சொல்றாங்க. எனவே சடங்குகளில் மட்டும் பற்றுதல் கொள்ளாமல் வேதங்களின் குறிக்கோளும் புரிந்து கொள்வதும் அளவிற்கு ஒருவன் புத்திசாலியாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. ஆயினும் வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்கள் அனைவரையும் விடுவிக்க வந்த பகவான் சைத்தன்யரால் சிபாரிசு செய்யப்பட்டபடி கடவுளின் புனித நாம சங்கீர்த்தனம் செய்வதன் மூலம் வேத பண்பாட்டின் மிகச்சிறந்த நோக்கம் பூர்த்தி அடைகின்றது. சோ வேதாந்த தத்துவங்களை பயிலாமல் மந்த மதி கொண்டு உணர்ச்சி வயப்படும் கூட்டத்தினரை போல் ஏன் பகவானின் புனித நாமங்களை மட்டும் பாடுகின்றீர் என்று சைத்தன்யரை பார்த்து வந்து கேட்டார். ஏன் இந்த நாமத்தையே சொல்லிருக்கு, உங்களுக்கு வந்து வேதம் எல்லாம் வந்து தெரியாதா, வேதம் போய் கத்துக்கோங்க, ஏன் திருப்பி திருப்பி இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ன போது சைத்தன்யர் வந்து அதுக்கு பதில் சொன்னாரு. நான் ஒரு மாபெரும் முட்டாள் என்பதை கண்டறிந்த அந்த ஆன்மீக குரு வெறுமனே பகவானின் புனித நாம சங்கீர்த்தனம் செய்ய சொல்லி உள்ளார். அவருக்கு வந்து என்னோட ஆன்மீக குரு வந்து முட்டாள் தான், அவரும் முட்டாளு நானும் முட்டாளுன்னு இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த நாம சங்கீர்த்தனம் மாத்திரம் பண்ணுன்னு சொன்னாரு. ஆனால் நான் வந்து பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாராம் சைத்தன்ய மகாபிரபு. அதாவது நம்ம அதனால என்ன பண்றாரு, அந்த மந்திரத்தை வச்சுட்டே அவர் வந்து பரவச நிலை அடைந்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து கலியுகத்துக்கு ஏற்ற மகா மந்திரம் அப்படின்ட்டு இங்க வந்து ரொம்ப உயர்வா வந்து பகவானையும் பகவானுடைய நாமத்தை பத்தி வந்து சொல்லிருக்கு. இதுவே எல்லா வேத ரகசியங்களும் இறுதி நோக்கமா பகவானை சென்றடைவதுதான் இறுதி நோக்கம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணன். 47 தன்மண்ணேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதோர்மா தே சங்கோ அஸ்த அகர்மணி. இது வந்து எல்லாமே ரொம்ப இந்த இந்த ஸ்லோகம் வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம அடிக்கடி வந்து டிவில எல்லாம் கூட வந்து பார்த்திருக்கோம். சோ
சோ அது பகவான் என்ன சொல்றாரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டும் செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த ரிசல்ட் பத்தி நீ நீ எனக்கு எப்படி வரணும் இப்படி வரணும்னு யாருமே நீ பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கவே முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்க. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணம் என்று ஒருபோதுமாக எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. நான் பண்ண மாட்டேன், போரிட மாட்டேன், இவங்க எல்லாம் உறவுக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பற்றுதலை காரணம் காட்டி உங்க கடமையை செய்யாது இருக்காது அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. சோ இங்க 3 விஷயங்கள் சொல்றாங்க. ஒண்ணு விதிக்கப்பட்ட கடமைகள், இன்னொன்னு தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. அதை பத்தி இங்க டீல் பண்றது. சோ பௌதிக குணத்திற்கு தகுந்தாற் போல எப்படி நமக்கு தகுந்தாற் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படின்ட்டு சொல்றது. அதிகாரியின் ஒப்புதல் இன்றி செய்யப்படும் செயல்கள் எதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வயலேஷனா பண்றோமோ அது அத்தனையும் தீய செயல்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னொன்னு செயலற்ற தன்மைன்றது என்ன அப்படின்னா, தனக்கென்று உரிய கடமையை செய்யாதிருப்பது செயலற்ற தன்மை. எனக்குன்னு ஒரு கடமை இருக்கு, அது செய்யாது இருக்கிறது தான் செயலற்ற தன்மை. செயலற்ற இருக்காமல் பலனை எதிர்பார்க்காமல் தனக்குரிய கடமைகளை செய்யுமாறு அர்ஜுனனை பகவான் வலியுறுத்துகின்றார். சோ விதிக்கப்பட்ட கடமைகள் 3 வகைப்படும். தினசரி செயல்கள், ஒண்ணு டெய்லி நம்மளோட டெய்லி டியூட்டிஸ் என்ன அப்படின்றது. இன்னொன்னு அவசர செயல்கள், எமர்ஜென்சி அப்படின்றது இருக்கு. அடுத்தது விருப்ப செயல், எனக்கு இதுல விருப்பம் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப பலனை எதிர்பார்க்காமல் கடமையாக செய்யப்படும் தினசரி செயல்கள் சத்துவகுணத்தில் செயலாற்றப்படுபவை. பலன்களை தரும் செயல்களை பந்தப்படுவதாக காரணமாக்குகின்றன. அந்த செயல்கள் நல்லதல்ல. விதிக்கப்பட்ட கடமைகளில் ஒவ்வொருவரும் முழு உரிமை உண்டு. எனினும் பலனில் பற்றுதல் கொள்ளாமல் செயலாற்ற வேண்டும். இது போன்ற பற்றின்றி செயலாற்றும் கடமைகள் ஐயமின்றி ஒருவனை முக்தி பாதையில் கொண்டு செல்லும். சோ கடமைக்காக போரிடுவதே அர்ஜுனனுக்கு விடுதலை தரக்கூடிய மங்களகரமான பாதையாகும் அப்படின்ட்டு பகவான் தீர்மானமா இங்க சொல்றாரு. 48 படிக்கிறீங்களா மாதாஜி? யோகஸ்தகுரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சய சித்தியோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே. அர்ஜுனா, வெற்றி தோல்வியில் பற்றுக்கொள்ளாது. உனக்கு வெற்றி வருதோ தோல்வியோ அதெல்லாம் நீ எதிர்பார்க்காது, உன்னோட வேலையை பண்ணு அப்படின்றாரு. உனது கடமையை சமநிலையோடு செய்வாங்க. சமநிலை அப்படின்ட்டு சொல்றாரு. ஒரு போரிடுறதுக்கு வந்தாச்சு அப்படின்னா, நீ போரிடுறதுக்குன்னு வந்தாச்சுன்னா உன்னோட காரியம் போரிடுறது தானே வழிய நீ அது பண்ணலாமா இது பண்ணலாமா அப்படின்னு இருமைகள் இருக்கக்கூடாது. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அறியப்படுகின்றது அப்படின்ட்டு சொல்றாங்க. இங்க யோகத்தில் செயலாற்ற வேண்டும் என்று கிருஷ்ணர் கூறுகின்றார். யோகம் என்றால் என்ன? யோகம் என்றால் எப்போதும் தொந்தரவு கொடுக்கும் புலன்களை கட்டுப்படுத்தி மனதை முழுமுதற் கடவுளின் மீது நிலைநிறுத்துவதாகும். முழுமுதற் கடவுள் யார்? கிருஷ்ணரே. அப்புறம் அவரே போரிட சொல்லும் போது போரின் விளைவுகளில் அர்ஜுனன் செய்யக்கூடியது ஒன்றுமே கிடையாது. அவரே போரிடுன்னு சொல்லும் போது அர்ஜுனன் அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சோ அர்ஜுனோட வேலை என்ன? அவருடைய கட்டளையை பின்பற்றுவதே உண்மையான யோகம். கிருஷ்ணன் உணர்வினும் பயிற்சியில் இது பயிலப்படுகின்றது. சோ பகவானுடைய கட்டளையை நம்ம சிறமேற்கொண்டு பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுதான் ட்ரூ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அதுதான் சொல்றோம். சோ சத்திரியனான அர்ஜுனன் வர்ணாசிரம தர்மத்தை சார்ந்தவன். விஷ்ணு புராணத்தின் வர்ணாசிரம தர்மத்தின் முழு நோக்கமும் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதே என்று கூறப்படுகின்றது. அதனால்தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம லேடிஸ் பாத்திருக்க மாட்டோம். ஜென்ஸ் அவங்க வீட்டுல ஏதாவது டெத் இருந்தது அப்படின்னா அப்பாவோ அம்மாவோ யாராவது அந்த இதுல பண்ணக்கூடியவர்கள் பாத்தீங்க அப்படின்னா எல்லா காரியங்களுமே பகவானை திருப்திப்படுத்துறதா. நம்ம வீட்டுல டெத் ஏதாவது அப்பாவோ அம்மாவோ இறந்து பழையாச்சு அப்படின்னா அந்த பையனை காரியம் பண்ணுவாங்க. கடைசியா அந்த கொல்லி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அது என்ன மந்திரம்? காயேன வாச்சா மனசேந்திரியா புத்தியத்மனாவா கிருதே ஸ்வபாவா கரோமி எச்ச சகலம் பரஸ்மை நாராயணாதி சமர்ப்பையா. நான் எல்லாமே ஏதாவது தப்பு ஏதாவது பண்ணியிருந்தேன் போயிருந்தேன் அதெல்லாத்தையும் மன்னித்து உங்களுக்கே சமர்ப்பிக்கின்றேன் இதை அப்படின்ட்டு இதில் தள்ளிடுவாங்க. உள்ள கொல்லி வச்சிருவாங்க, இல்ல அந்த எலக்ட்ரிக் இதுல தள்ளிடுவாங்க. அதுதான் கடைசியா சொல்லக்கூடிய மந்திரம் அப்படின்ட்டு சொல்றது. சோ இதுல நடக்கக்கூடிய அத்தனையும் நம்ம ஜடபூமியில நடக்கக்கூடிய அத்தனையும் விஷ்ணுவிற்கு சமர்ப்பணம் அப்படின்ட்டு எல்லாமே அவருக்குதான் சமர்ப்பணம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா.
பிரபுஜி அது கரெக்டா? நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹலோ, கரெக்டா நான் சொன்னது? ஆமா, எல்லா இதுமே வந்து எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே லாஸ்ட்ல இந்த காயன வாச்சா மனசு, எங்க அப்பா கூட வேடிக்கையா சொல்லுவாரு, எனக்கு பிடிச்ச மந்திரம் இதுதான் அப்படி அப்படின்னு. ஏன்னா எல்லா தப்பும் கிருஷ்ணனுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்றது பண்ணாது அப்படின்றது, மனசால் உடலால் செய்த எல்லா தவறுகளும் போகட்டும் கண்ணனுக்கு அப்படின்னு சொல்றதால அவர் இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு அப்புறம் சிரிப்பாரு அவரு. நம்ம என்ன தப்பு பண்ணோமோ எல்லாருக்கும் நாராயணன் மேல போட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு கேஷுவலா. அதான் அந்த கொல்லி வைக்கிறதுக்கு முன்னாடி இல்ல அந்த எல்லாத்துக்குமே எல்லா இதுவுமே எண்ட் ஆஃப் இது வந்து கிருஷ்ணார்ப்பணம் இல்லாட்டி நாராயணாதி சமர்ப்பியாமி, இதுதான் எண்டு எல்லாமே. எந்த ஒரு ஈவன் சந்தியாவந்தனம் பண்ணி முடிஞ்ச உடனே கூட சத் கிருஷ்ணார்ப்பணம் மஸ்துன்னு சொல்லிதான் அந்த சந்தியாவந்தனம் பண்ண இடத்துல வந்து ஒரு டிராப் தண்ணி விட்டு தீர்த்து விட்டு நெத்தியில வச்சுக்கணும். எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் தான். எல்லாமே நம்ம வந்து கிருஷ்ணார்ப்பணம் சொன்னா கூட எல்லாம் நம்ம கிருஷ்ணார்ப்பணம் சொன்னா கூட நம்ம வந்து தேவர்களையும் நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கோம் அப்படின்றதும் அர்த்தமாக இருந்தது இல்லையா? தேவர்களை வணங்கும் போது தேவர்களும் அவரால் உண்டாக்கப்பட்டவர், கிருஷ்ணராலேயே தான் உண்டாக்கப்பட்ட எல்லா ஒரு விதத்துல இருக்காரு இல்லையா? ஒவ்வொரு இதுவும் சொல்றாரு இல்லையா? நான் இதுல ஆதித்யர்களில் நான் இவராக இருக்கேன், ருத்ரர்களில் சிவனாக இருக்கிறேன், சேனாதிபதிகளில் கார்த்திகேயனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? யாரை வணங்கினாலும் அவரை வணங்குதால் தான் இது எல்லாம் முடித்துட்டு அப்புறம் கிருஷ்ணார்ப்பணம் தான். எல்லாம் வணங்கினாலும் நான் கிருஷ்ணனை நினைத்து கொண்டுதான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் வந்துட்டு முடிப்போம். ஹரே கிருஷ்ணா. 49வது ஸ்லோகம். தூரேண ஹயவரம் அகர்ம புத்தி யோகா தனஞ்சய புத்தௌ சரணம் அன்விச்ச கிருபானோ பலஹேதவஹ. சோ இங்க வந்து தனஞ்சய, அதாவது அர்ஜுனனை வந்து அட்ரஸ் பண்றாரு. அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவினால் தூரமாக வைத்துவிட்டு சரண அடைவாங்க. என்னை நீ சரணடை அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்றாரு. தமது செயல்களின் பலன்களை அனுபவிக்க விரும்புவர் கஞ்சர்களே ஆவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் பண்றது எனக்கே அப்படின்றதுதான் கஞ்சர்கள். இல்ல இது வந்து என் பகவானுக்காக பண்றேன் அப்படின்னா அதோட பாவமோ புண்ணியமோ அவரே வந்து அந்த இது வந்து அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அப்படின்னா போதும். எந்த காரியம் வந்து செஞ்சாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடங்கினோம் அப்படின்னா எந்த ஒரு இடையூறும் வந்து வராது. அதுதான். சோ பகவானின் நித்திய தொண்டன் எனும் தனது ஸ்வரூப நிலையை உண்மையாக புரிந்து கொண்டவன் கிருஷ்ண உணர்வற்ற இதர செயல்கள் வந்து அனைத்தையும் துறக்கின்றான். சோ ஏற்கனவே விளக்கியபடி புத்தி யோகம் என்றால் பகவானுக்கு செய்யப்படும் திவ்யமான அன்பு தொண்டே அப்படின்றது இங்க வந்து சொல்றாங்க. சோ அதான் தங்களது மனித சக்தியை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தாமல் விரைப்படுத்துகின்றது. யாரு அப்படின்னா கஞ்சர்கள்ன்றது தனக்கு என்ன வேணும், தனக்கு என்ன நடக்கணும் அப்படின்றதுதான் அவங்க பார்க்கக்கூடியவர்கள கஞ்சர்கள். அதனாலதான் நம்ம வந்து சரணடையும் போது என்னுடைய பாவம் புண்ணியம் அனைத்தும் உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இல்ல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம புண்ணிய காரியத்துக்காக நம்ம தேவலோகத்துல பெறப்படுத்து அந்த இதெல்லாம் முடிஞ்ச உடனே திருப்பியும் வந்து ஜடலோக உலகத்துல நம்ம வரும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. 50. புத்தி யுக்தோ ஜஹாதீஹ உபேஷு கிருத துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோகா கர்மசு கௌஷலம். கௌஷலம்னாலே கலைன்னு அர்த்தம். கௌஷலம். சோ பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்களின் விளைவுகளையும் தருகின்றான். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து சொல்றாரு. சோ நினைவு கெட்டாத காலத்திலிருந்து ஜீவாத்மாக்கள் வந்து தனது நல்ல தீய செயல்களின் பலவித வினைகளை சேர்த்து வைத்துக் கொண்டுள்ளனர். இதனால் தமது ஸ்வரூப நிலையை என்ன என்று அறியாமல் தவிக்கின்றனர். சோ பல ஆண்டுகளாக செய்யக்கூடிய தீய செயல்களோட பாவ விளைவுகள்லாம் வந்து அந்த அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஒரு ஜென்மால வந்து நம்ம நல்ல தீய செயல்கள் செஞ்சுட்டு அடுத்த ஜென்மால வந்து அந்த தீய செயல் செய்யாம இருக்கவும் முடியாது. சோ அதனால கண்டினியூ ஆகும். அதுதான் வந்து சொல்றாங்க. ஏன்னா அதனோட விளைவு வந்து இந்த ஜென்மாலேயே நம்மளுக்கு வந்து நடக்கும். அதனால அது என்ன ஆகுது அப்படின்னா அந்த பாவ செயல்கள் அத்தனையும் வந்து அக்யூமுலேஷன் ஆகுது.
அக்யூமுலேஷன்னால பகவானுடைய ஸ்வரூபம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியறதில்ல. பகவானுடைய உண்மை நிலை வந்து அவங்களுக்கு வந்து தெரியறதுனால திருப்பி திருப்பி வந்து இந்த பூமியில இறப்பு பிறப்பு பிறப்பு இறப்பு அப்படின்ற மாதிரி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்து பிறவிதோறும் சங்கிலி தொடர் போன்று பாதித்து கொண்டுள்ள செயல் மற்றும் வினைகளிலிருந்து விடுபட்டு முக்தி பெறுமாறு அறிவுறுத்தக்கூடிய பகவத்கீதையினால் ஒருவனது அறியாமையை அகற்றிவிட முடியும். அறியாமை அப்படின்றது வந்து பகவானுடைய இன்டர்ஃபியரன்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த அறியாமை அப்படின்ற இருள் வந்து நீக்கப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து 51வது. 51ல வந்து ஆன்மீக உலகத்துக்கும் ஜட உலகத்துக்கும் வந்து டிஃபரன்ஸ் வந்து சொல்றாங்க. கர்மஜம் புத்தி யுக்தாஹி பலம் தெக்வா மனிஷினா ஜன்ம பந்த விநிர்முக்தா பதம் கச்சத் ஞானமயம். சோ இவ்விதமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள், அதாவது பக்தர்கள், பௌதீக உலகின் செயல்களிலிருந்தும் வினைகளிலிருந்தும் தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். பகவானுடைய செயல்கள்ல இருக்கிறதுனால அவங்களோட வந்து பாவ விளைவுகளிலிருந்து அவங்க வந்து தப்பித்து விடுகின்றார்கள். இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பு என்ற பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை, அதாவது முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதன் மூலம் அடைகின்றனர். அதுதான் வந்து 5 விதமான முக்திகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த 5 விதமான முக்தியை வந்து அளிப்பவர் யாரு அப்படின்னா முகுந்தன். அவர் பேர் தான் வந்து முகுந்தன் அப்படின்றாங்க. சோ முக்தி பெற்ற ஆத்மாக்கள், அது இது வந்து பாகவதத்துல வந்து 10வது கேண்டோல இதை பத்தி வந்து 14வது சாப்டர்ல இதை பத்தி வந்து சொல்றாங்க. முக்தியை அளிப்பவரும் முகுந்தன் என்னும் பெயர் பெற்றவரும் பிரபஞ்ச தோற்றத்தின் அடைக்கலமுமான பகவானின் பாத கமலங்கள் என்னும் படகை ஏற்றுக்கொண்டவனுக்கு பௌதீக உலகம் எனும் பெரும் கடல் குழம்பை நீர் தேங்கிய நீரை போன்றதாகும். கிருஷ்ணா Odiya Course Mataji உங்களுக்கு co-host ஆக்கியிருக்கேன். டிரைவர் நம்பர் கிருஷ்ணா. அவரது நோக்கம் வந்து பௌதீக துன்பங்களற்ற வைகுண்டமே பரமபதம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஒவ்வொரு அடியிலும் அபாயம் இருக்கக்கூடிய இடம் இல்லை. இங்க வந்து ஒவ்வொரு அடியும் இடம் இது நம்மளுக்கு வந்து அபாயம் இருக்கு. அதனால்தான் துக்காலயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு காலையில கூட யாரோ ஒருத்தர் பேசும்போது ஏன்னோ அவங்க சொன்னது வந்து எனக்கு வேடிக்கையா இருந்தது. ஜோசியர் வந்து சொல்லிட்டாரு, ஒரு 2-3 மாசத்துக்கு நீங்க வாயே திறக்காதீங்க, பேசாம இருங்க, மௌனமா இருங்க. மௌனமா இருந்தாதான், இல்லைன்னா உங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து உங்களை பத்தி வந்து தப்பாவே வந்து சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அது வந்து தப்பாவே புரியப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இப்ப வந்து நான் இது ஒவ்வொரு அடியிலும் வந்து அபாயம் காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அவங்க அதையும் வந்து ஆட் பண்ணாங்க. எங்க பிள்ளையாகட்டும் பொண்ணாகட்டும் யார்கிட்டயும் நம்ம வந்து பார்த்துதான் பேசணும், இல்லைன்னா அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. போட்டோ வரமுருக்கு அப்படி எதனா வாங்கிட்டு வந்தா 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். வாழைப்பழம் வாங்கினாங்க. கர்மஜம் புத்தி யுக்தஹி பலம் இத்யக்தவா. சோ ஒவ்வொரு அடியிலும் அபாயங்கள் நிறைந்த துன்பகரமான இடம் என்பதை அறியாமையினால் ஒருவன் அறிவதில்லை. அதன் காரணத்தினாலே சிற்றறிவுடையவர் வந்து செயல்களின் பலன்களை தங்களை மகிழ்விக்கும் என கருதி பலன் நோக்கு செயல்களில் வந்து ஈடுபடுகின்றனர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இறை தொண்டிற்கு தன் வாழ்வை மாற்றிக் கொள்வதன் மூலம் உடனேயே வைகுண்ட லோகத்திற்கு செல்ல தகுதி பெறுகின்றான். இறைவனுக்காக தொண்டாற்றுவதே கர்மயோகம் அல்லது புத்தி யோகம், அல்லது எளிமையாக சொன்னால் பக்தி தொண்டு என்று டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றது. அடுத்தது வந்து 52வது. 52 வந்து எப்போது உன் அறிவு ஹரே கிருஷ்ணா. இது வந்து 15வது அத்தியாயத்துல இதை வந்து நம்ம பார்ப்போம். இந்த ஆலமரம் இன்வெர்டடா இருக்கு, தலைகீழா இருக்கக்கூடிய ஆலமரத்தை வந்து 15வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். 52வதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்போதும், அதாவது யதா தே மோக கலீலம் புத்திர் வியாதி திருஷ்யதி
ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதவ்யஸ்ய கிருஹிருதஸ்ய ச. எப்போதும் உன் அறிவு மயக்கம் எனும் இவ்வடர்ந்த காட்டை தாண்டி விடுகின்றதோ அப்போது இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது நீ சமநிலை அடைவனாகி விடுவாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதான் வந்து அடர்ந்த காடு. இதை பத்தி தான் வந்து சொல்றாரு. இந்த அடர்ந்த காட்டை நீ கடந்து விட்டுட்ட அப்படின்னா நீ இது வரைக்கும் என்ன என்கிட்ட கேட்டியோ இனிமேல் நீ என்ன கேட்க போறியோ அது அத்தனையும் வந்து கேட்டு நீ எப்படி ஆகுவ அப்படின்னா சமநிலை ஆயிடுவே அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி பண்றாங்க. பிரணாம். ரெட்மி. ஹரே கிருஷ்ணா. இந்த ரெட்மி இது பண்ணுங்க, அது என்னோடதுதான். பண்ணிட்டேன் மாதாஜி, பண்ணிட்டேன், ஸ்பாட்லைட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட்டதால் வேத சடங்குகளின் மீது பற்றுள்ளை இழந்ததற்கு பல சிறந்த பக்தர்களின் வாழ்வில் பற்பல நல்ல உதாரணங்கள் உள்ளன. கிருஷ்ணரையும் அவருடைய உறவையும் முறையாக புரிந்து கொண்டவன் இயற்கையாகவே பலநோக்கு சடங்குகளில் கொஞ்சம் கூட பற்றுதல் இன்றாகி ஆகிவிடுகின்றான் அப்படின்றது சொல்றாங்க. அதனால கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சப்த பிரம்மன் அப்படின்னு ஒரு உபனிஷத்து இருக்கு. அதாவது வேத உபனிஷத்துல எல்லையை தாண்டி விடுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எல்லா உபனிஷத்தோட எல்லையை அவன் தாண்டி விடுகின்றான் கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு இங்க வந்து அது வந்து ரொம்ப சர்வ சாதாரணம்ன்றது கிடையாது. கிருஷ்ண உணர்வுல கண்டினியூஸா இருக்கிறது, அப்புறம் வந்து இந்த பற்றுதல் இல்லாம இருக்கிறது அப்படின்றது ரொம்ப எளிமையா பாக்குறதுக்கு வந்து எளிமையா இருக்கும். அதை பிராக்டிஸ் பண்ணும்போது அது ஒரு சன்னியாசி அப்படின்றது பிராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து ரொம்பவே கடினமானது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஹி ஹேஸ் டு அண்டர்கோ லாட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த பெனன்சஸ் அதெல்லாம் வந்து தவங்கள் நிறைய வந்து பண்ண வேண்டியதா இருக்கும். ஏன்னா இந்த அவரை வந்து ஒரு ஆன்மீக குருவா எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவருடைய சிறு தவறு கூட நம்மளுக்கு வந்து ஒரு இந்த பூத கண்ணடி வச்சு நம்ம பார்த்துட்டு இருப்போம். அவர் ஏதாவது தவறு பண்றாரா நம்மளுடைய ஆன்மீக குரு அப்படின்ற மாதிரி. அதனால்தான் இது வந்து அவ்வளவு எளிதானது கிடையாது. இந்த கிருஷ்ண உணர்வில் கண்டினியூஸா வரணும். அது வந்து 24/7 365 டேஸும் நம்ம வந்து நினைச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இதுல இருந்து கொஞ்சமும் வந்து வழுவ மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. 53 என்ன சொல்றாங்க? ஸ்ருதி விப்ரதிபன்னா தேயதாஸ்ததா யத்ஸ்தயதி நிச்சல சமாத்வா அச்சலா புத்தி ததா யோகம் அவாப்ஸ்யசி. சோ எப்போது உன் மனம் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ, எப்போது அது தன்னுணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாவாய். சோ இதெல்லாம் வந்து சொல்றாங்க. வேதங்கள் வந்து நல்லதுதான். ஆனா அந்த வேத சொற்கள்ல என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா மலர் சொற்கள் அப்படின்னா வந்து அப்படியே நீ அதை படிச்சாச்சு அப்படின்னா அப்படியே வந்து நீ வந்து அந்த வேற்றுலகம் போற மாதிரி அப்படின்ற மாதிரிதான் இருக்க ஒழிய நீ வந்து உன்னோட தன்னுணர்வு பாதையை நீ அடைய முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது எப்போதும் தன்னுணர்வு நம்ம வந்து அதை படிச்சா கூட, வேதங்களை படிச்சா கூட நம்ம வந்து நாம யாரு அப்படின்றது நம்ம வந்து புரியணும். அப்பதான் வந்து நம்ம வந்து சமநிலை அடைவோம். தெய்வ பக்தி வந்து நம்மளுக்கு டிவோஷன் சர்வீஸ் நம்ம வந்து என்கேஜ் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா வேதங்கள் பின்னாடியே நம்ம வந்து வேதங்கள் என்னெல்லாம் வந்து சொல்லியிருக்கோ அது பிரகாரம் நம்ம போகணும் அப்படின்னா எதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்கு? வேத மந்திரங்கள்லாம் வந்து நல்லது இல்லையா? நல்லதுதான். அது வந்து அந்த வைப்ரேஷன் வந்து நல்லதுதான். பட் அது நோக்கம் தான் நம்ம வந்து பார்க்கறது ஒழிய அது எதற்காக பாடப்பட்டது, இந்த பௌதிக உலகத்துல இருக்க ஜனங்கள்லாம் வந்து அதை அறிஞ்சு அவங்க வந்து இன்பமாக இருக்கிறதுக்காக அது எழுதப்பட்டதா, அது சொல்லப்பட்டதா, எழுதப்பட்டது கிடையாது சொல்லப்பட்டதா அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் வரும். சோ வேத மந்திரங்கள் எல்லாமே வந்து பிராமணர்களாக அவங்களால வந்து உச்சரிக்கப்படுகின்றது. சோ அவங்க எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா சொர்க்கலோகத்தை அடைவதற்கு. அவங்களோட அல்டிமேட்டம் வந்து என்ன அப்படின்னா சொர்க்கலோகத்தை அடைந்து அங்க நல்ல பலன்களை அனுபவித்து விட்டு திரும்பியும் வந்து ஜடபூமியில வந்து பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால வேதத்துல நம்ம வந்து முழுகாம சமாதி நிலையை அடைய வேண்டும். சமாதி நிலைன்னு வரும்போது இதுவும் இல்லை அதுவும் இல்லை, நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள். சமாதி நிலையை அடைந்தவர்கள் வந்து பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய 3 நிலையையும் உணர்ந்தவராகும். சமாதி நிலைன்னா நம்ம வந்து பிரம்ம ஞானம்ன்றது மாத்திரம் கிடையாது.
நம்ம இந்த 3 நிலையும் நம்மளுக்கு வந்து தெரியும். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மன், அடுத்து அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா. சோ அவர் தான் நம்மளுடைய தாத்தான்னு கூட வந்து சொல்லலாம், பிரம்மன். அடுத்தது வந்து பரமாத்மா, நம்மளுடைய பரமாத்மா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான். இந்த 3 நிலையை தான் உணர்ந்தவர் ஆவார் அப்படின்னு. அவர் யார் வந்து அந்த உயர்நிலை அடைவார்கள்ல, இந்த 3 நிலையும் வந்து உணர்ந்தவர் தான் உயர்நிலை அடைவார்கள் அப்படின்றாங்க. நான் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன், கிருஷ்ண உணர்வின் கடமைகளை செய்வதே என்று ஒரே பணி என்பதை உணர்வதே தன் உணர்வில் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். கிருஷ்ண உணர்வுடையவன் வேதங்களின் மரச்சொற்களால் மயங்குவதோ சொர்க்கலோகத்தை அடைவதற்கான பலநோக்கு செயல்களில் ஈடுபடுவதோ கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பல கிருஷ்ணரின் நேரடி தொடர்பில் உள்ளதால் அவன் தெய்வீக நிலையில் கிருஷ்ணரின் ஆணைகளை புரிந்து கொள்ள முடியும். ஸோ பகவான் கிட்ட நம்ம டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு அப்படின்னா அவர் என்னெல்லாம் கட்டளை இடுகின்றாரோ அந்த கட்டளைகள்லாம் நம்ம நிறைவேற்றோம். அப்படி இல்லை அப்படின்னா வேதங்கள் மூலம் போகும்போது நம்மளுக்கு சில சமயம் வந்து இந்த சஞ்சலம் வந்து ஏற்படும். சஞ்சலம் ஏற்படும் போது நம்ம வந்து வழி வந்து மாறக்கூடியது. கிருஷ்ண உணர்வுலேருந்து சொர்க்கம் அடைவதற்காக நம்ம வந்து பாடுபடுற மாதிரி ஆகிடும். அடுத்தது வந்து 5 benefits and புத்தியோகத்தின் மூலம் 5 நன்மைகள் என்ன அப்படின்றது நம்ம வந்து பார்க்கலாம். புத்தியோகத்துல என்ன 50வது ஸ்லோகத்துல என்ன கொடுத்திருக்கு, நல்ல மற்றும் கெட்ட எதிர்வினைகளிலிருந்து விடுதலை கொடுக்கிறது அப்படின்றாங்க புத்தியோகத்தினால. அடுத்தது வந்து 51ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நம்மளோட பிறப்பு இறப்பு அதுல அந்த சுழற்சியில இருந்து நம்மளுக்கு விடுதலை. 52ல வந்து வேத சடங்குகளில் அலட்சியம், indifferent to Vedic rituals. Realization of relationship with Krishna as eternal servitor. அதாவது சமாதி நிலை, நித்திய சேவகனாக கிருஷ்ணருடன் உறவை உணர்தல் அப்படின்றாங்க. சோ இதுதான் வந்து இந்த புத்தி யோகத்தோட 5 benefits அப்படின்றாங்க. அலட்சியம் அப்படின்றத விட அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கு. இது வந்து தவறாக அலட்சியம் அப்படின்னு நம்ம அலட்சியப்படுத்துறது அந்த மாதிரி கிடையாது. அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காது அப்படின்றது அதுதான் வந்து மீனிங் வந்து சொல்றாங்க. இன்டிஃபரண்ட் டு வேதிக் ரிச்சுவல்ஸ், அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் வந்து புத்தி யோகத்தோட பெனிஃபிட் அப்படின்றாங்க. கிருஷ்ணன். அடுத்தது 54லிருந்து 72 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்தித பிரக்ஞன். ஸ்தித பிரக்ஞன்றவர் யாரு அப்படின்னா பிகம் ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். பக்தி உணர்வுல பகவானுடைய டிவோஷனல் சர்வீஸ்ல அப்படியே ஃபிக்ஸ்டா இருக்காரு. இந்த பகவான் அவர் நினைச்சுதான் நான் வந்து ஃபைட் பண்றேன் அப்படின்றதுக்கு பகவான் சொல்றாரு, நீ என்னை நினைத்து கொண்டே நீ போரிட்டாய் என்றால் இந்த பாவ விளைவுகளிலிருந்து நீ தப்பிப்பாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்லுறாரு. 54வது ஸ்லோகம். அர்ஜுன வாட்ச். அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறாரு, நீங்க சித்த பிரக்ஞன்னு சொல்றீங்களா, அந்த சித்த பிரக்ஞன் எப்படி இருப்பாரு அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அர்ஜுன உவாச்ச ஸ்தித பிரக்ஞஸ்ய கா பாஷா, அவருடைய லாங்குவேஜ் எப்படி இருக்குன்னு கேட்கிறேன். சமாதி சதஸ்திய கேசவ ஸ்திதக்தி கிம் பிரபாக்ஷேத் கிம் ஆசித விரஜதி கிம். அத அவர் வந்து கேட்கிறாரு, அர்ஜுனன் என்னன்னா தெய்வீக உணர்வில் இருக்கும் இவ்வாறு நிலை பெற்றவரின் அறிகுறிகள் என்ன, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அவருடைய மொழி என்ன, அவர் என்ன மொழி பேசுவாரு. மொழி பேசுவாருன்னா இது ஹிந்தியா தமிழா அப்படின்ட்டு சன்ஸ்கிருட்டா அப்படின்றது கிடையாது. என்ன மாதிரியான மொழின்னு வரும்போது அவருடைய வார்த்தைகள் என்ன வார்த்தைகள் யூஸ் பண்றாரு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுத்த உடனே தாட் போட்டுன்னு வந்து மாதிரி தடால் நட்டின்ற மாதிரி பேசுவாங்க. சில பேர் வந்து ரொம்ப சாஃப்டா வந்து பேசக்கூடியவர்கள். சில பேர் வந்து என்ன விஷயம் எது பேசுறோம் அப்படின்னு சம்பந்தமே இல்லாத சில சமயம் வந்து பேசக்கூடியவர்கள். சோ அந்த மாதிரியான என்ன மொழி பேசுவார்கள் அப்படின்றது சொல்லுவாங்க. எவ்வாறு பேசுவார், அவர் எவ்வாறு பேசுவார், அப்புறம் வந்து எப்படி அமர்வார், எப்படி உட்காருவாரு, எப்படி நடப்பாரு அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து கேட்கிறாரு. சோ ஒவ்வொரு மனிதன் நிலைக்கேற்ப ஒரு சில அறிகுறிகள் வந்து காணப்படுவதை போல கிருஷ்ண பக்தியுடையவனுக்கு பேச்சு, அவனுடைய பேச்சு, நடத்தை, எண்ணம், உணர்வு போன்ற பல குறிப்பிட்ட இயல்புகள் உண்டு. ஸோ அவங்களுக்கே அது வந்து டிஃபரன்ஸ். நம்ம வந்து பொறுமை அப்படின்ட்டு இன்னைக்கு ஏதோ ஒரு லெக்சர் வந்து கேட்கும் போது அப்படிதான் அந்த குழந்தை அழுதுட்டே இருந்தது. நம்மளா இருந்தானே என்ன பண்ணுவோம், ரொம்ப கோவம் வந்துடும். லெக்சர் இது பண்ணும்போது என்ன இது, நீங்க வந்து அந்த பக்கம் குழந்தைய கூட்டிட்டு போங்க, நான் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேச தோணும். ஆனா அவர் வந்து ரொம்ப பொறுமையா இருந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, குழந்தை ஆக்சுவலா வந்து குட்டி வைஷ்ணவர் வந்து கிருஷ்ணரோட விளையாடிட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து ரொம்ப அழகா வந்து டீல் பண்ணாரு. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பேச முடியும் அப்படின்றதுதான்.
இது எதுக்கு அப்படின்னா ரொம்ப எல்லாத்துலயுமே வந்து ஒரு பொறுமையை வந்து கடைபிடிக்க வேண்டும். எதுக்குமே நம்ம வந்து அஜிடேட் ஆகணும், அதாவது என்ன சொல்றது, மனசை வந்து போட்டு குழப்பிக்க கூடாது. எது நடக்கிறதோ அது கண்டிப்பா வந்து நடந்தான் தீரும். அதனால நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து நீ எனக்கு என்ன எது நல்லதோ அது வந்து பண்ணி கொடு. இப்ப எனக்கு கிளாஸ் நடத்தணும், நான் சில சமயம் எனக்கு நிறைய வந்து முன்னாடி எல்லாம் வந்து நிறைய கரண்ட் வந்து போயிட்டு இருக்கும்போது நான் தான் சொல்றேன், நானு இதெல்லாம் வந்து என்னோட கையிலேயே கிடையாது. பகவான் என்ன நினைக்கிறாரோ அது பிரகாரம் தான் வந்து போயிட்டு இருக்கும். சோ அதுதான் வந்து சொல்றது, நம்ம இது சிலதெல்லாம் வந்து பியாண்ட் அவர் கண்ட்ரோல், அதுக்கு வந்து நம்ம வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஏத்துக்க முடியாது. அதேதான் இங்க அர்ஜுனனுக்கு பகவான் வந்து சொல்றாரு, நீ வந்து போரை வந்து தவிர்க்க முடியாது. போர் தவிர்க்கணும்னா நம்ம பேச்சுவார்த்தையிலே தவிர்த்திருக்கலாம், தவிர்க்க முடியாது அப்படின்றதுனால போர்க்களத்துக்கே நம்ம வந்திருக்கோம். அதனால நீ போரிடு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என் பேர்ல நீ எனக்காக போரிடு அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்ற. அது போல கிருஷ்ணரின் தெய்வீக உணர்வில் இருப்பவனும் செயல்களிலும் சில குறிப்பிட்ட அறிகுறிகள் உண்டு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ நன்றாக சில பேர் வந்து நன்றாக உடை அணிந்திருக்கக்கூடியவர்கள் முட்டாளா இருப்பாங்க. ஆனா எப்ப தெரியும் முட்டாளு அப்படின்னா, தன் வாயை திறக்காத வரைக்கும் அவர் வந்து செல்வந்தன், நல்லா படிச்சவங்க போல் இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியும். ஏதாவது வாய் திறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அடடா நான் இங்க ரொம்ப செல்வந்தர் நல்லா பேசுவாருன்னு நினைச்சேன், கடைசியில் பார்த்தா அவர் பேசவே தெரியலையா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டுபிடிக்கும். அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அறிய முடியாது என்பது நிச்சயமே. ஆனால் அவன் பேசத் தொடங்கியவுடன் தான் யார் என்பதை காட்ட ஆரம்பித்து விடுகின்றான் அப்படின்றான். அதனால்தான் கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப ஜாகிரதையாக வந்து பேசுவாங்க, அனாவசியமா வந்து பேச மாட்டாங்க. சில இடத்துல வந்து மௌனம் வந்து சாதிப்பார்கள் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சித்தப்பரிஞனோட சிம்டம்ஸ் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க. சோ இது ஒரு சித்தப்பிரஜ்ஞன்றது போது நம்மளுடைய எக்ஸாம்பிள், நம்ம பிரபுபாதர் வந்து ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து புராணத்துல வந்து பார்க்கும்போது பிரகல்லாதன் வந்து சித்தப்பிரஜ்ஞன் தான். எப்படி சித்தப்பிரஜ்ஞன் நம்ம பிரகல்லாதனை சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம், தெரிஞ்சுதானே? அவர் எப்பவுமே ஓம் நமோ நாராயணன் அவரோட இதுலயே இருந்தார். என்ன நடந்தாலும் இல்லையா, நாராயண முன்னாடி வந்து நின்னப்ப கூட அவருக்கு தெரியல, அவர் உள்ள இருக்கிற நாராயணோட தான் பேசிட்டு இருந்தாரு. அவர் வந்து துருவன். ஓ பிரகலாதன் அப்படி இல்ல, பிரகலாதன் எல்லாத்துலயும் அவர் நாராயணன் இருக்காங்கிறத நம்பினார். துணியிலும் இருக்கா, துணியிலும் இருக்கா, இங்கேயும் இருக்கா, அங்கேயும் இருக்கா. நம்ம அப்பா கேட்டப்போ அவன் சொன்னா எல்லா இடத்துலயும் இருக்கான்னு, வியாபிச்சிருக்காரு அப்படிங்கிறத அவ கரெக்டா சொன்னாரு. full faith in God. அது வந்து எது நடந்தாலும், இப்ப நம்மளுக்கு ஏதாவது துன்பம் வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன்பா எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கு, ஏன்பா எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்த. பிரகல்லாதனுக்கு இல்லாத கஷ்டமா நம்மளுக்கு இல்லையா? தன்னுடைய அப்பாவே, அது வந்து யாரு அப்படின்னா தன்னோட அப்பாவே அந்த கஷ்டங்களை இருந்து கொடுத்துருக்க. விஷம் வச்சு கொல்றது, இல்ல கடல்ல தூக்கி போடுறது, யானையை மிதிக்க வைக்கிறது, அப்புறம் வந்து நெருப்புல தூக்கி போடுறது, விஷத்தை கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து பாம்பை வந்து மேல விடுறது, இதுக்குமே அவர் வந்து, நான் எப்பவுமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் எப்பவுமே வந்து நம்மளுடைய யூத் கிளாஸ்ல சொல்றேன், இப்ப வந்து சாதாரணமா அப்பாவோ அம்மாவோ ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா வீட்டை விட்டு போயிடுறாங்க பசங்க இல்லையா, தற்காலை பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கு. சோ நீங்க பிரகல்லாதன் நினைச்சு பாருங்க அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாவது உங்க அப்பாவா அம்மாவா பண்றாங்களா? இல்ல அப்போ ரொம்ப பொறுமையா இருக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார், அந்த மாதிரி நம்ம வந்து இருக்க முடியும். ரொம்ப பொறுமையா இருக்கணும். மானம் அவமானம், அவமானம் ஃப்ளோக்கோளோ நம்ம வருதோ ஃப்ளோக்கோளோ நம்ம வந்து உயர்ந்து நிற்போம். அவமானம் நிறைய வர வர என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மனசு வந்து உறுதியாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுலயும் அதுதான், மானம் அவமானம் ரெண்டுத்தையும் வந்து சமநிலையாக எடுத்துக்கொள்ளவர்தான் சித்தப்பிரஜ்ஞன். அமங்கலம் மங்களம் அமங்கலம் ரெண்டுமே வந்து சேமா எடுக்கக்கூடியதுதான் சித்தப்பிரஜ்ஞன் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து தீர்மானமா வந்து சொல்றாங்க. சித்தப்பிரஜ்ஞன் அப்படின்னும் போது எல்லாமே தாங்கி கொண்டு, டாலரன்ஸ் வந்து அவங்க கிட்ட வந்து ரொம்ப இருக்கும், பொறுமை அப்படின்றது ரொம்ப இருக்கும். எதுக்குமே வந்து டக்குன்னு வந்து கோவப்பட மாட்டாங்க, யோசிப்பாங்க, உள்ளுக்குள்ளேயே வந்து யோசிப்பாங்க. ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது கோவப்பட்டா எந்த சொல்யூஷனும் வராது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் தான் இவரு. பிரபுபாதரும் அதே மாதிரிதான் இருந்திருந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிக்கட்டுமா நானு? படிங்க.
சோ 55ல வந்து சொல்றாரு, ஹவு டஸ் ஹி ரிவீல் இஸ் பொசிஷன், எப்படி வந்து ஒரு பொசிஷனை வந்து எப்படி வந்து காமிக்கிறாரு. சோ லாங்குவேஜ்ன்னு வரும்போது ஹவு டஸ் ஹி ரியாக்ட். பிரபுபாதாவோட லெக்சர்ஸ் கேளுங்க நீங்க யூடியூப்ல வந்து பிரபுபாதா லெக்சர்ஸ் இதுன்னா அவர் வந்து 5 minutes 10 minutes அந்த மாதிரிதான் லெக்சர்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. அது கேட்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன அழகா வந்து ரொம்ப சிம்பிளா நம்மளாவது இந்த தமிழ்நாட்டோட டீல் பண்றோம், இல்ல நம்ம இந்தியாக்குள்ள வந்து டீல் பண்றோம். அவர் வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர்னே யாருன்னே தெரியாது. அவங்க கிட்ட எல்லாம் வந்து அவர் வந்து அவரை வந்து தெய்வமா வந்து மதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார் வெளிநாட்டவர்கள்லாம். அப்படின்னும் போது அவர் என்ன மாதிரியான லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்றது. So how does he react to actions of others? எத்தனை பேரோட ஆக்ஷனை பார்த்துட்டு அவர் எப்படி ரியாக்ட் பண்ணாரா, இல்ல அவர் வந்து ரியாக்ட் பண்றதோட நம்ம என்ன பண்ணணும், ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஆமா, ரியாக்ட் பண்றாரா ரெஸ்பாண்ட் பண்றாரு. அவர் வந்து ரெஸ்பாண்ட் பண்றாரு. ரியாக்ட் பண்ணினோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து வாக்குவாதம் தான் வரும். அடுத்தது வந்து எப்படி உட்காருவாரு, எப்படி உட்காருது அப்படின்னும் போது மென்டாலிட்டி, அவருடைய நம்மளோட உட்கார பொசிஷனை பார்த்தால நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும், அவங்களுக்கு வந்து தெரியுமா விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படின்ற மாதிரி. ஸோ வாக் பண்ணும்போது அவருடைய வந்து சென்சஸ் வந்து எப்படி என்கேஜ் பண்றது. அடுத்தது வந்து பரம்பரை வந்து எந்த பரம்பரையை வந்து வரக்கூடியவர்கள், அதுதான் இங்க வந்து பார்க்க போறோம். அடுத்தது வந்து சிம்டம்ஸ், அவருக்கு என்னெல்லாம் அறிகுறி. பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட ஸ்திரித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். சோ இது வந்து நம்ம நிறைய வந்து நம்ம மனக்கற்பனை நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. லேடிஸ்க்கு வந்து அது வந்து மனக்கற்பனை ஜாஸ்தியா இருக்கும், உடனே வந்து நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்றது இருக்கு. வெரஸ் ஜென்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது இதெல்லாமே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ரிசீவிங் எண்ட் இருக்கிறதுனால அவங்க எதையுமே வந்து வாயை தாக்க மாட்டாங்க. தே டூ எவ்ரிதிங். எல்லா ஆசைகளும் அவங்களுக்கும் இருக்கும். அந்த ஆசைகள் எல்லாம் அடக்கி நம்மள நம்பி வந்திருக்கக்கூடியவர்கள், நம்மளுக்காக பிறந்திருக்கக்கூடியவர்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றதுதான் அவங்களோட இதுவா இருக்கும். சோ அப்பேற்பட்ட வந்து அவங்க வந்து என்ன அப்படின்னா தான் என்ன பண்றோமோ அதுலயே வந்து திருப்தி அடையக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அது இல்லை இது இல்லை அப்படின்றத அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. நாம வந்து லேடிஸா இருக்கக்கூடியவர்கள் பசங்க அப்படின்னா நம்ம அது இல்லையே இது இல்லையே அங்க போகணும் அது வாங்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இல்லையே அப்படின்ற பாட்டு நம்ம லேடிஸ் வந்து நிறைய வந்து பாடுவோம். ஜென்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேறாங்க. ஸோ அவங்க வந்து அதே கண்டினியூ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தெய்வீக உணர்வுல அவங்க வந்து நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து கிருஷ்ண உணர்வில் முழுமையாக நிலை பெற்றவர் வந்து பெரும் முனிவர்களாக நற்குணங்கள் எல்லாவற்றையும் பெறுகின்றனர். அது நம்ம வந்து 16வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். 26 குவாலிட்டிஸ், 26 பண்புகள் வந்து தெய்வீக குணங்களை உடையவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல பொறுமை, சுய கட்டுப்பாடு, பொறாமையின்மை இதெல்லாம் வந்து நம்ம கிட்ட இருக்கணும். அந்த பொறாமையின்மை எல்லாம் இருந்தா நம்ம வந்து பக்தியில வந்து நிலை பெறலாம். பொறாமை இருந்துட்டு அப்படின்னா நம்ம அதுதான் வந்து அசோசியேஷன் அழகா வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்றது. ஸோ நம்ம வந்து சாது சங்கால இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அசோசியேஷன் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம போவோம். சோ ஒரு சமயம் வந்து சாது சங்கம், இன்னொரு சமயம் உறவுக்காரங்களோட கல்யாணத்துல போய் சங்கம் அங்க அசோசியேஷன் வச்சுங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து அந்த நிலைக்குள்ளாமை வந்து நிறையவே இருக்கும். அப்புறம் வந்து அவங்க பார்க்கும்போது நம்மளே வந்து ஒரு டிட்டாச்மெண்ட் வந்து நம்மளுக்கே வந்து வர ஆரம்பிச்சிடும். இது அந்த கூட்டத்தோட நம்ம ஒத்து போக மாட்டோம். அதுதான் வந்து சொல்றோம். சோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னா நம்ம பக்தி பாதையில முன்னேறி வந்து தோணும். அந்த மாதிரி தோணித்து அப்படின்னா நம்ம பக்தி பாதையில ஆரம்ப ஸ்டெப் வந்து அடிச்சிருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரியும். அதனால்தான் இங்க வந்து சொல்றாங்க, கீழ்த்தரமான ஜட உணர்விலிருந்து எழக்கூடிய சிற்றின்ப பற்றுக்கள் ஏதும் இல்லை, மாறாக முழுமுதற் கடவுளின் நித்திய சேவை எனும் தனது இயல்பான நிலையில் அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக உள்ளார். பகவானுக்கு சர்வீஸ் பண்றதா நம்ம வந்து எங்கேயாவது போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு யாரும் கூட வந்து சொல்லிருந்தாங்க, இது ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு சொன்னாங்க, கல்யாணத்துல பாத்தியா அவங்க புடவை அப்படின்னு சொன்னேன், சாரி எனக்கு வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு. அவங்க என்ன மாதிரி படம் நேத்து கட்டினாலும் ஒரு வாட்டி கட்டின படம்
கட்டப்படுத்துவாங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னாங்க. சோ வாட், என்ன ஆகுது, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். சோ நம்மளுக்கு வந்து அந்த சாது சங்கால இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து வேறாகின்றது. இந்த ஜட உலக இது இவங்களோட ஆசைகளோடு இருக்கக்கூடியவங்களோட சம்பந்தம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து புத்தி வந்து மாறாட்டம் அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு திருப்பி வந்து அந்த டிவோஷனல் சர்வீஸ்க்கு கொண்டு வருது ஒரு நாள் 2 நாள் ஆகும். அதுதான் வந்து சொல்றது, நம்ம நித்தியம் வந்து பகவானுடைய சேவையில இருக்கு. இப்ப ஈஸியா ஒரு எக்ஸ்கியூஸ் வந்து சொல்லிடலாம், எனக்கு ஏதாவது கிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, வரல, முக்கியமான கிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா போக வேண்டிய அவசியமே வந்து இல்லை. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து தப்பித்துக் கொள்ளலாம் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கு. அடுத்தது வந்து 56. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துக்கேஷ்வனுத்விக்னமனா சுகேஷு விகதஸ்பிருஹ வீதராக பயக்ரோத சிதிதீதிர் முனுருச்யதே. மாதாஜி கீதா மாதாஜி கை உயர்த்திருக்காங்க, மொழிபெயர்ப்பு அவங்க படிக்கிறாங்களா? கீதா மாதாஜி, கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க மாதாஜி, மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா? டிரான்ஸ்லேஷன் படிங்க. மூலகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும், இன்பத்தில் மிக்க மகிழாதவனும், பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. மூவகை துன்பம்ன்றது என்ன? மூவகை துன்பம் தெரியுமா இருக்கிறது? ரஜோ தமோ சத்வகுணம் மாதாஜி. இல்ல, மூவகை, 3 வகை துன்பங்கள். மிசரிஸ், 3 kinds of miseries. பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை. ஆதி ஆத்மிகம், நம்மளாலே ஆத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் அப்படின்றது வந்து சொல்றாங்க. ஆதி ஆத்மிகம்ன்றது சில பிரச்சனைகளுக்கு நாமளே தான் காரணம். சில இடத்துல வாய் விடக்கூடாது, வாயை விட்டுடுவோம், பிரச்சனை வருமா வராது? சில சமயம் அப்படி நமக்கெல்லாம் நடந்த மாதிரியே இருக்கு, அதை திருப்பி பாக்குற மாதிரியே இருக்கு. ஆதி ஆத்மிகம் அப்படிங்கும்போது நாமளே நம்மளுக்கு பிரச்சனையாயிடுவோம் சில சமயம். கரெக்ட் மாதாஜி, நான் நோட் பண்ணிக்கிறேன். ஆதி ஆத்மிகம், ஆத்மா நம்மளுடைய ஆத்மானால வருது. நம்ம ஆதி ஆத்மிகம் அது நம்மளாலேயே, பிரச்சனை வந்து நம்ம கிட்டே நம்மளாலேயே வருது. சில பிரச்சனைகள்லாம் சில சமயம் நம்மளே ஓவர் திங்கிங் பண்ணுவோம். அப்படி இருக்குமோ, அனுமானம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அனுமானத்திலேயே நம்ம வந்து பாதிக்கிட்டு போயிடுவோம். அவங்க ஏதோ ஒண்ணு பேசியிருப்பாங்க. அதான் சொல்றேன், லேடிஸ் மாத்திரம், எங்க ஹஸ்பண்ட் யூஷுவல் சொல்றாரு, லேடிஸ் மாத்திரம் யூ ஆல்வேஸ் ரீட் பிட்வீன் லைன்ஸ். கரெக்ட். அவங்க வந்து அதை மீட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஒருவேளை அதனால வந்து இருக்குமோ அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து ஆரம்பிக்கிறது எல்லாமே. அதுதான் வந்து சொல்றது. ஆதி ஆத்மிகம், ஆதி பௌத்திகம். பௌதிகத்தினால, அதாவது நம்ம சுற்றி இருக்கிறதுனால பிரச்சனைகள். அதாவது என்ன சொல்றது, நேச்சுரல் கலாமிட்டிஸ் மாதாஜி. நேச்சுரல் கலாமிட்டிஸ் மாத்திரம் இல்ல, நம்மள சுத்தி இருக்கக்கூடியது என்னென்ன, பூச்சி இதெல்லாம், அந்த கொசு இதெல்லாம் நம்மள வந்து கடிக்கிறது இல்ல. இதனால ஆதி பௌதிகம், இந்த ஜட உலகத்துல இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து நம்மள வந்து துன்புறுத்துகின்றது. அப்படின்னா ஆதி தெய்வீகம்னா வந்து நம்ம இந்த கோவிட், தெய்வத்துக்கு சில சமயம் தெய்வத்துக்கு கோவம் வந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து அம்மை வரும். அப்புறம் வந்து என்ன சொல்றது, சுனாமி, ஃப்ளட், அப்புறம் வந்து நம்ம இந்த கோவிட் சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே வந்து ஆதி தெய்வீகம் அப்படின்ட்டு செய்யக்கூடாத செயல்கள். நம்ம வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஆனா நம்ம பண்ணிட்டோம். இயற்கையை வந்து பாதிக்க கூடாது, இயற்கையை பாதிச்சிட்டோம் நம்ம. அதனால அதுக்கு கோவம் வருது. யாருக்கு? அதான் வந்து நம்ம பகவத்கீதையில நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, அந்த பூமாதேவி போய் பகவான் கிட்ட முறையிடுறா. முன்னாடி வந்து எதனால முறையிடுறாங்க அப்படின்னா, அரக்கர்கள்னால பிரச்சனை. அரக்கர்கள்லாம் வந்து ரொம்ப அடிமைப்படுத்துறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அந்த பிரச்சனைனால பூமாதேவி வந்து சொல்லுவார். அப்போ வந்து பகவான் வந்து ஒரு இது எடுப்பாரு, அவதாரம் எடுத்து அந்த எதெல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய இருக்கிறதோ அது எல்லாத்தையும் வந்து தடுத்து இது பண்ணுவார். அதான் வந்து பிரம்மா கிட்டையும் வந்து சொல்லுவார். அவர் வந்து தன்னிச்சையாக வந்து பண்ணிட மாட்டார். டக்குன்னு பிரம்மா கிட்டையும் அதை பத்தி வந்து தெரிய வரும். அவர் இந்த மாதிரி அவதாரம் எடுக்க போறது, இதுக்காக எடுக்க போறாரு அப்படின்றதெல்லாம் வந்து தெரியும். ஸோ அதுதான் வந்து அந்த பூமாதேவிக்கு அந்த கோபம் வந்துடுது அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது சுனாமி, அதெல்லாம் வந்து எர்த்குவேக் இப்ப நடந்தது பாத்தீங்களா, டர்க்கில ஃபர்ஸ்ட் எர்த்குவேக்னு சொன்னா அடுத்தடுத்து வந்திருக்கிறதுனால அது எல்லாமே வந்து நாம தான் வந்து காரணம்.
அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆதி ஆத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம். இதுதான் வந்து மூவகை துன்பங்கள் பாதிக்கப்படுது. மூவகை துன்பங்களால பாதிக்கப்படாத மனம் இருக்குடைய மனம். அது வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுது, இது கோவிட் வந்துட்டு அவ்வளவுதான் போயிடுச்சு நம்மளுக்கு, இனிமே அவ்வளவுதான். நம்மளுக்கு வந்து அந்த டெம்பரரியா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம பர்மனன்ட் ஆக்கிடுறோம். அதுதான் வந்து சொல்றாங்க. எதெல்லாம் வந்து டெம்பரரி இருக்கோ அதெல்லாம் நம்மளுடைய இதை வச்சு என்ன சொல்றது, நம்மளுடைய அனுமானத்தை வச்சு நம்ம வந்து என்ன சொல்றோம், அதை வந்து பர்மனன்ட் ஆக்கிடுவோம். என்ன அது வந்து 1 வருஷம் 2 வருஷம் இருந்துட்டு போக போகுது, உடனே அது பர்மனண்டா நம்ம கிட்ட இருக்கா மாதிரி நம்ம வந்து அந்த அனுமானம்லாம் நம்ம கிட்ட வந்து இருக்கும். அதுதான் வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, நம்மளோட திங்கிங், நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளை வந்து கெட்டவனாக்குறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சில சமயம் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க நீங்க, சில பேர் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, எனக்கு பாருங்க, எனக்கு வந்து எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்குங்க, வியாதி பாட்டுக்கு வந்துட்டு இருக்கு, இந்த சுகர் பாருங்க குறையவே மாட்டேன்றது, அப்புறம் வந்து எனக்கு இந்த பிபியும் வேற வந்துருத்துங்க இப்ப அப்படின்னு வியாதியை வந்து கொண்டாடுவாங்க. பார்த்திருப்பீங்களா? நிறைய பேர் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டே இருப்பாங்க. ஆமா, அது நம்ம கிட்ட வந்து ஒரு பிட்டினஸ், ஒரு கருணையை வந்து எதிர்பார்க்கிறாங்க நம்ம கிட்ட. ஐயோ பாவம் இவங்க அப்படின்னு. சோ அதுதான் சில பேர் வந்து எனக்கு வியாதி இல்லையே நினைச்சுட்டே வியாதி வர வச்சிருப்பாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா 4 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க திங்க் பண்ணாலே வந்துடும். ஒண்ணு வந்து வியாதி இல்ல அப்படின்னு அது எனக்கு வரக்கூடாதுங்க, எனக்கு எல்லாருக்கும் வந்துருக்குங்க எங்க வீட்டுல, எனக்கு ஆனா வரக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போதே உங்களுக்கு வந்துடும். அதுதான் டிசீஸ். நீங்க நினைக்கவே நீங்க நினைச்சாலே போறோம், அது உங்ககிட்ட வந்துடும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்னேக், பாம்பும் அப்படின்னா நம்ம நினைச்சா கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு இதுல வந்து ரூபத்துல வந்துரும் பாம்பு. அடுத்தது வந்து பேய். நம்ம வந்து ஏதோ ஒண்ணு யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வரா மாதிரியே அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அனுமானம் வந்து நம்மளுக்கு திங்க் பண்ணிட்டே இருக்கோம். திங்க் பண்ணிட்டு என்ன அப்படின்னா ஒரு கதை கூட ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நியூலி மேரிடு. அவங்க வந்து இந்த திங்கிங்க்கு தான் வந்து சொல்றேன். ஸோ அவங்க வந்து கல்யாணம் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் டே வந்து படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த ஒய்ஃப்க்கு வந்து திடீர்னு தோணிட்டு, ஐயோ கீழே ஏதோ சத்தம் கேட்கறது, ஐ திங்க் திருடன் வந்துட்டான்னு நினைக்கிறேன், போய் பாருங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ உடனே ஹஸ்பண்ட் வந்து சரி ஒய்ஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஓடுறாரு, யாரும் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி செகண்ட் டே வருது, தேர்ட் டே வருது, ஃபோர்த் டே, இது மாதிரி கிட்டத்தட்ட வந்து 14 இயர்ஸ் ஆகுது. அவ வந்து தினம் இந்த மாதிரி போயிட்டு வந்துடுறா. சில சமயம் வந்து அவ சொல்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து போயிட்டு வந்துடும், யாரும் இல்லை அப்படின்ட்டு. ஒரு நாளைக்கு வந்து அந்த மாதிரி கதை வெடிக்கும் போது அவ சொல்றா, பாருங்க இந்த மாதிரி அவங்கதான் வந்துட்டாங்க அப்படின்னு. சோ உடனே அந்த ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, திறந்தாரு. ஐயோ 14 வருஷம் உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் நானு, வாங்க வாங்க அப்படின்ட்டு சொன்ன. திருடங்கலாம் என்ன வேணுமோ எடுத்துன்னு போயிடுங்க, சோ தட் நாளையிலேருந்து நான் நிம்மதியா தூங்குவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த மாதிரி திங்கிங்னால நான் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்க, கடைசியில மாதாஜி என்ன சொல்ல போறாங்க, அங்க ஏதாச்சும் பேய் இருக்கான்னு சொல்ல போறாங்க. 14 வருஷம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வாங்க வாங்க உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போங்க, நாளையில இருந்து நான் நல்லா தூங்குவேன். என்ன கோட் பண்ணிடல, இத்தனை நாள் நீ 14 வருஷம் சொல்லிட்டு இருந்த திருட வருவான், நேற்று வந்துட்டார்ல, தூங்கு நிம்மதியா அப்படின்ட்டு சொல்லிடுவேன். அதுக்காக அவர் வந்து சொல்றாரு. சோ அந்த நம்மளுடைய பேச்சு வந்து ரொம்பவே வந்து ரொம்ப முக்கியமானது. எதை வந்து பேசுறோம் அப்படின்னு, எதை திங்க் பண்றோம். அதே மாதிரி இன்னும் 4வது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பகவானையே நினைச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பகவான் வந்து சோ இந்த 3 விஷயம் இருக்குல்ல, முதல் இந்த வியாதி, அப்புறம் வந்து இது பேய், அதுக்கப்புறம் வந்து பிசாசு, இந்த 3த்தையும் ஸ்னேக், இது 3த்தையும் நினைக்காம கடைசி இதை நினைச்சீங்க அப்படின்னா நீங்க என்னைக்குமே வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல இருப்பீங்க அப்படின்ட்டு நான் பகவானை பார்க்க போறேன், நான் பகவானை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா வந்து பகவானை வந்து
பார்க்க முடியும். அவரே வந்து சொல்றாரு, அவன் பாவம் அந்த குழந்தை வந்து இத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், நான் பார்க்கணும்னு. சரி நான் போறேன் அப்படின்ட்டு வந்து அவரும் வந்து கிளம்பி நம்ம முன்னாடி வந்து நிப்பாரு. எப்படி வந்து துருவனுக்கு வந்து நின்ற மாதிரி நம்மளுக்கும் வந்து நிப்பாரு. அதனால நம்மளோட ஃபுல் கான்சென்ட்ரேஷன் என்ன அப்படின்னா, நான் என்னைக்கா ஒரு நாளைக்கு பகவானை பார்ப்பேன், நான் என்னைக்கா ஒரு நாளைக்கு பகவான் நிச்சயம் அவர் வந்து பார்ப்பேன், நான் வந்து யாருக்கும் துரோகம் பண்ணல அப்படின்றதே நம்ம வந்து சொல்றோம், யாருக்கும் கெட்டதை நினைக்கல. மத்தாஜி துருவன் கதை எனக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது, மதம் மறந்துடுச்சா சொல்றீங்களா? அது என்ன கதை? துருவன் தான் இந்த இதுல வரும், நவவித பக்தியில வரும் சொல்றேன். ஓ சரி மத்தாஜி, ஓகே மத்தாஜி. பக்தின்னு சொல்லிட்டு வரும், பக்தி யோக இதுல வரும். அப்ப வந்து நான் வந்து சொல்றேன். ஓகே, சோ அந்த பேச்சு வந்து நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னு, இனிமையாக இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. சோ நம்மளுடைய அத்தவங்களுக்கு வந்து துன்புறுத்தக்கூடிய பேச்சாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றது. ஸோ இங்க வந்து மூவகை துன்பங்கள் அதெல்லாம் பாதிக்கப்படுறது இல்லை. அடுத்தது வந்து இன்பம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஆடுறது கிடையாது, பற்றுதல் இருக்காது, அவர்கிட்ட வந்து பயம் இருக்காது. நம்ம பகவானை பற்றினோம் அப்படின்னா பயம் வந்து இருக்காது, கோபமும் அடைய மாட்டார்கள். இவற்றிலிருந்து விடுபட்டவனாக ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவனாகின்றான். அவர் தான் வந்து ஸ்திதாதர் முனி அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. முனி எனும் சொல் வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் பற்பல அனுமானத்தில் மனதை ஈடுபடுத்துவன் என்று பொருள்படும். ஒவ்வொரு முனிக்கும் வேறுபட்ட கண்ணோட்டம் உண்டு. ஒரு முனி மற்ற முனிகளிலிருந்து வேறுபடாவிட்டால் அவரை முனி என்று அழைப்பதில் அர்த்தமில்லை என்று சொல்லப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அனுமானம்ன்றது நாமளா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கு. முனின்னு வரும்போது நிறைய வகைகள் உண்டு அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருக்கும் இத்தகையோன் மூவகை துன்பங்களிலிருந்து கொடூர தாக்குதலிருந்தும் மத்தியிலும் சஞ்சலம் அடைவது கிடையாது. என்னதான் வந்து தாக்கினாலும் அது வந்து சஞ்சலம் அடையாது. அதே நம்ம எப்பவுமே வந்து இவர்தான் பிரகலாதன் நினைச்சுக்கணும். எவ்வளவு வந்து துன்புறுத்தினா கூட ஒரு வார்த்தை தன்னோட அப்பா வந்து இதுவாகல. கடைசியா வந்து நரசிம்மர் வந்த போது கூட எங்க அப்பாவை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, அவருக்கு வந்து முக்தி கொடுத்துருங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து சொல்றாங்க, அதுதான் வந்து ஸ்திதாந்தர் முனி. எந்த துன்பத்தையும் வந்து எதிர்கொண்டு அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியவர் தான் ஸ்திதாந்தர். அவன் கொஞ்சம் கூட கோபம் அடைவதில்லை. வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வில் உள்ள தனது உறுதியில் எப்போதும் நிலையாக உள்ளான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து 57. य सर्वत्रानपि स्नेहस्तत्तत् प्राप्य शुभाशुभं नाभिनन्दन्ति न त्वेष्टि तस्य प्रज्ञा प्रतिष्ठिता. ஹரே கிருஷ்ணா. இப்பௌதிக உலகில் எவன் ஒருவன் நன்மை தீமைகளை அடையும் போது அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை புகழாமலும் இகழாமலும் இருக்கின்றானோ அவனே பக்குவமான அறிவில் நிலை பெற்றவனாகின்றான். நம்மளோட முதல் காரியம் என்ன? எங்கேயாவது ஒரு கோவிலுக்கோ இல்ல எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கோ போயிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, முதல்ல அலசுவோம் இல்லையா? பண்ணுவோமா இல்லையா? எஸ் மாதாஜி. கல்யாணத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு விட்டோம்னா அதை வந்து திரும்பி அதை வந்து ஒருத்தரை வந்து புகழதுன்றது ரொம்ப ரேரு. வந்து பாருங்க, அவங்க பார்த்துட்டே இருந்தேனானே என்னை பார்க்க கூடவே இல்லை அப்படின்வாங்க இல்லையா? சோ அதெல்லாம் வந்து நிறையவே நடக்கும். சோ இங்க அவரு சொல்றாரு, சித்தார்த்தர் முனின்றவர் எப்படி இருப்பாரு அப்படின்னா, புகழ்ச்சிக்கும் இது ஆக மாட்டாரு, இகழ்ச்சிக்கும் வந்து அவர் வந்து எதுவுமே வந்து சஞ்சலப்பட மாட்டாரு அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. சோ அவர் வந்து யாருமே வந்து புகழவும் மாட்டாரு இகழவும் மாட்டாரு அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. அதனால பக்குவமான நிலை, ஏதாவது மெச்சோர்டு மைண்ட்ன்ட்டு வந்து சொன்னாரு. மெச்சோர்டு மைண்ட். ஸோ இம்மெச்சோர்டா இருக்கக்கூடியவர்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் வந்து தகராறு பண்றக்கூடியதுதான் இம்மெச்சோர்டு மைண்ட் அப்படின்ட்டு சொல்றாரு. சோ இவ்வுலகம் இரட்டைத்தன்மைகளால் நிறைந்திருப்பதால் இப்பௌதீக உலகில் இருக்கும் வரை நன்மை தீமைகளுக்கு வாய்ப்பு எப்போதும் இருக்கும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவன் நன்மை தீமைகளால் பாதிப்படைவது கிடையாது. ஏனெனில் அவன் நன்மையின் பூரண ரூபம், பகவானே வந்து நன்மை தரக்கூடியவர்கள், அவரையே வந்து ரூபமாக இருக்கும்போது அவர் மேலதான் அவர் வந்து அக்கறை வந்து செலுத்துவார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இவ்வாறு கிருஷ்ணரின் ஆழ்ந்த இத்தகு உணர்வு அவனை சமாதி என்னும் பக்குவமான தெய்வீக நிலையில் வைக்கின்றது. 58. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி உட்கார்ந்து யதா சங்கஹரதே சாயம் கூர்மோக்னீவ சர்வஷ இந்திரியானிந்திரியாத்தேப்யஸ்த தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம 60 வரைக்கும் தான் பண்ண முடியும். மிச்ச 12 வந்து அடுத்த வாரம் தான், அடுத்த இதுல தான் பார்க்க முடியும்.
மத்த இது வந்து இன்னுமே நல்லா இருக்கும் அந்த 12 ஸ்லோகமும். சோ ஆமை எப்படி வந்து தன்னுடைய அங்கங்கள், நம்ம இது இங்க வேற எங்க படிச்சிருக்கோம், நீங்க லெவல் 1ல படிச்சிருப்போம் இல்லைங்க. ஆமை தன் அங்கங்களை கூட்டில் இழுத்துக் கொள்வதை போல 6வது அத்தியாயம் படிச்சிருக்குமா? எஸ் மாதாஜி. அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகத்துல இதுக்கு அடுத்தது என்ன, பிராணாயாமாக்கு அடுத்தது வந்து பிரத்யாகாரா அப்படின்றது சொல்றாங்க. பிரத்யாகாரம் அப்படின்றது என்ன அப்படின்னா தன்னுடைய அத்தனை சென்சஸையும் இழுத்துக்கணும். இப்போ ஒரு அந்த ஆமைக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்து வந்தது அப்படின்னா உடனே தன்னுடைய கைகள் ரெண்டும், கால்கள் ரெண்டும், முகம் எல்லாத்தையுமே அதனோட வால் அத்தனையும் வந்து உள்ள தள்ளின்றது. ஒரு இது மாதிரி, ஒரு ஸ்டோன் மாதிரி வந்து நிக்கிறது, ஒரு கல்லு மாதிரி நிக்கிறது. அது வந்து ஆபத்து வந்துருது அப்படின்னா. ஆனா இவரு வந்து என்ன அப்படின்னா கொண்டு போல எவனொருவன் தன் புலன்களை எதுக்கு அப்படின்னா புலனுணர்ச்சி பொருட்கள் மாதிரி அது மேல வந்து கவர்ந்து இருக்க கூடாது அப்படின்றதுக்காக அந்த புலனடக்கம் அப்படின்றது, அந்த புலனடக்கத்துக்கு சிறந்த உதாரணம் வந்து இந்த சித்த பிரஜர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுக்கு வந்து சாதாரணமா வந்து வேற எதுலயும் நாட்டம் இல்லை அப்படின்னா பசங்க யூஸ்வலா வந்து இப்ப வரக்கூடிய பசங்களுக்கு வந்து ஹை எண்ட் டிவி இல்ல அந்த மொபைல்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டம். ரொம்ப மொபைல் வந்து இந்த மொபைலா இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்து ஃபீல் பண்ணக்கூடியவர்கள். அவங்கதான் வந்து ரொம்ப ஆசை ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அது வந்து புலனுணர்ச்சி பொருட்கள். அதுல இருந்து அவரு விலகி இருப்பாரு. அவன் பக்குவ நிலையில் உணர்வில் வந்து நிலை பெற்றவனாக இருக்கக்கூடியவர். யோகி பக்தன் அல்லது தன்னுணர்வு பெற்றவனால் தனது எண்ணத்திற்கு ஏற்ப புலன்களை கட்டுப்படுத்த இயலும். இதுவே அவனுக்கான தேர்வு. பெரும்பாலான மக்கள் புலன்களுக்கு அடிமையாக உள்ள காரணத்தால் புலன்களின் வழிகாட்டலின் படி செயல்படுகின்றனர். யோகியானவன் எப்படி நிலை பெற்றுள்ளான் என்பதற்கு வினாவிற்கான விடை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அது இங்க நம்ம வந்து நம்மளது எல்லாமே வந்து புலனுணர்ச்சி பொருட்கள் ஏதாவது ஒரு இதுல நம்ம வந்து அடிமையாயிடுவோம் இல்லையா? ட்ரூ ஆர் ஃபால்ஸ்? ஏதாவது ஒரு இதுல இல்ல நானும் ஸ்தித்த பிரக்ஞன் அப்படின்னு நம்மளால மாத்தட்டி கொள்ள முடியுமா? அதுதான் வந்து சொல்றது. சோ நாமளும் வந்து புலனுணர்ச்சி பொருட்களால நம்ம வந்து கவரப்படுகின்றோம். யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு உருட்டுன்னு கோவம் வரும் இல்லையா? அந்த கோவத்தை அடக்கணும். ஆமா, கோவத்தை அடக்க வேண்டும். ஆனா சில சமயம் ஒர்க் பிளேஸ்ல எல்லாம் அது இது நம்மளை இன்ஸ்டிகேட் பண்றதுக்குன்னே ஒரு டீம் இருக்கும்போது என்ன பண்றது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது? அதுதான் வந்து என்ன அப்படின்னா நான் எங்கேயோ படிச்சேன் ஞாபகம் இல்ல, எங்கேயோ வந்து படிச்சேன் நானு. அதெல்லாம் அந்த தொந்தரவுகள் எல்லாம் வரும். நம்ம வந்து பக்தி பாதையில முன்னேற நம்மள வந்து கட்டுப்படுத்தக்கூடிய புலன்கள்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய சமயத்துல பகவான் வந்து நம்மளுக்கு வந்து டெஸ்ட் வச்சுட்டே இருப்பாரு. இந்த டெஸ்ட் தான் இந்த இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அப்பப்ப யாராவது வந்து அவமானப்படுத்துவாங்க, அந்த பேசாம இருக்கணும். நம்ம அந்த இதுல அதை வெகுண்டு எழவே கூடாது. வெகுண்டு எழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் அவங்களுக்கும் வந்து வித்தியாசம் இல்லை. நம்ம அப்படியே இருந்தோம்னா சில சமயம் நமக்கு தோணும் இல்லையா, என்ன நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்ம டம்ப் ஆயிட்டோமோ அப்படின்னு ஒரு ஃபீல் வருது இல்லைங்களா? உண்மையாலுமே பாக்கணும்னா இங்க வர்றதுக்கு 8-9 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வேற மாதிரி இருந்தேன். ஆனா இப்ப டோட்டலா அப்படியே ரிவர்ஸ் ஆன மாதிரி இருக்கு. சோ சில சமயம் ஏதாச்சும் பெருசா ஏதாச்சும் இதுனா கூட நம்ம அத மைண்டே பண்ணாம போறோமே, இது நல்லதா கெட்டதா கரெக்டானே தெரிய மாட்டேங்குது சில சமயம். அத ஒரு விதத்துல சித்த பிரக்ஞைன்னு சொல்லலாம். ஐயோ நீ என்ன வேணா திட்டிக்கொண்டா, எனக்கு ஒண்ணுமே இல்ல. சில சமயம் வந்து நமக்கு ஏதாச்சும் சொல்லுவாங்கல்ல, ஏதாச்சும் உனக்கு சென்ஸ் இருக்கா இல்லையா, உரைக்கலையான்னு சொல்லுவாங்க சில சமயம். அந்த மாதிரி எல்லாம் சில சமயம் தோணுது. ஆனா அது வந்து பெருசா எடுக்காம சரி ஓகே நெக்ஸ்ட் என்ன அப்படி போற மாதிரி இருக்கு. அது கரெக்டா தப்பா? கரெக்ட் தான். நம்மளுக்கு வந்து அது நம்ம உடனே அதை ரியாக்ட் பண்றதுன்னு அர்த்தம். உடனே ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து மனதளவு நம்ம பாதிக்கப்படுவோம். அது வந்து மனதளவுல பாதிக்கப்படுறதோ உடம்பும் நம்மளுக்கு வந்து பாதிப்பு வந்து ஏற்படும். முன்னாடி எல்லாம் அப்படி பண்ணிட்டு இருந்திருக்கோம், ரியாக்ட் பண்ணோம். எது சொன்னாலும் அப்படியே உடனே ஒரு ரியாக்ட் அது வந்து இருக்கும். யாராவது வந்து சொன்னாலும் எதிர்த்து பேசுறதுல நம்மளுக்கு வந்து அலாதியான ஒரு பிரியம் வந்து இருந்துட்டே இருக்கும். அது எப்படி நான் கிளியர், என் மேல தப்பு இல்ல, அதை உறுதிப்படுத்துறது. நான் வந்து கரெக்ட், அவன் எப்படி எடுத்துப்பானா எனக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு நேரத்துல நம்ம வந்து போவோம். அப்ப நம்ம வந்து ஆழ்ந்து சிந்திக்க மாட்டோம். ஆழ்ந்து சிந்திச்சு நான் சொன்னது கரெக்டா, இந்த சமயத்துல நான் ரியாக்ட் பண்ணிருக்கலாமா, பண்ணிருக்க கூடாது இல்லையா, சாரி நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சில சமயம் அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து வரும். அந்த சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும்போது நம்மள வந்து we become helpless. அதுதான் வந்து சொல்றது துக்காலே முசாஸ்விதம். இது எதனால அப்படின்னா நம்மளுடைய முக்குணங்கள்னால, ஆசைகள்னால. இந்த ரஜோகுணம் வந்து சில சமயம் வந்து மேலோங்கி இருக்கும், சத்துவ குணத்தை வந்து கீழே தள்ளிடும்.
சத்துவகுணத்தை கீழே தள்ளும் போது ரஜோகுணம் மேலோங்கி இருக்கு. சில சமயம் வந்து ரஜோகுணத்தை கீழே தள்ளிட்டு நமக்கு அறியாமையினால வார்த்தைகளை விட அப்பதான் வந்து கோபம் வரும். காம ஏஷ குரோதேஷ் இதுலயே வந்து வருது, இந்த 2வது அத்தியாயத்துல வருது, கடைசியில வந்து காம ஏஷ குரோதேஷ். காம ஒண்ணு எப்படி வந்து அதை எப்படி வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி ஆகுது அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போறோம். சோ அதுக்கு வந்து நல்ல நிறைய கதைகள்லாம் வந்து நிறையவே இருக்கு. அந்த கடைசி இந்த சித்த பிரஜ்ஞத்துல வந்து ஒன்னொண்ணுமே நம்மளோட உதாரணம் நம்ம லைஃப்ல இருந்து நம்ம வந்து சொல்லலாம். அந்த ஒருத்தரோட உட்கார்ற பொசிஷன் நாங்க வந்து யூஸ்வலா நாங்க வந்து ஐ டீல் வித் இந்த இது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து பண்ணும்போது அவங்க கிட்ட அதுதான் வந்து சொல்றேன், நீ இன்டர்வியூக்கு வரையா எப்படி உட்கார்ற அப்படின்றது ரொம்ப மோர் இம்பார்ட்டன்ட். நீ எப்படி உட்கார்ற, நீ உட்கார்றத பார்த்தாலே தெரிஞ்சிடும் உனக்கு வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கான தகுதி உனக்கு இருக்கா இல்லையான்றது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அவன் வந்து ரொம்ப தைரியசாலியா இருக்கானா, இல்ல பயப்படுறானா, இல்ல சமாளிச்சுட்டு ஓடிடலாம் பாக்குறானா அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. அது உட்கார்ற பொசிஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா இவங்க வந்து உட்கார்றக்கூடிய பொசிஷன் வந்து தன்னுடைய புலன்களை அடக்கி கொண்டு உட்காருவார்கள். இப்ப யாராவது வம்பு பேசுறாங்க அப்படின்றது அப்படின்னா அப்படியா அப்படின்னு ஆரம்பிச்சாலே வம்பு பேசுறது அப்படின்ற மாதிரிதான் ஆயிடும். சோ அந்த சமயத்துல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நைஸா வந்து எழுந்து போயிடுவாங்க. அதுதான் வந்து ஸ்தித பிரஜ்ஞம் பண்ணக்கூடிய வேலை. மிச்சவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பதான் சேர முன்னாடி இழுத்து போட்டுட்டு சொல்லுங்க என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு உட்காருவோம். அதுதான் வந்து நாமளே வந்து என்ன வழியில போற ஓனான்னு எடுத்து மடியில போட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடியவர்கள். சோ நம்ம உட்கார்ற பொசிஷனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து நம்ம இழுத்து போட்டுன்னு உட்காண்டோம்னு வச்சுக்கோங்க, அப்ப ஏதோ வில்லங்க நடக்க போகுதுன்ற மாதிரி அர்த்தமாடும் பாக்குறவங்களுக்கு. இதை ஒரு சினிமாவா எடுத்தா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா உட்காந்துட்டாங்களா ஏதோ வில்லங்க நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் வந்து அது வந்து கொடுக்கும். நீ ஏந்து போறாங்களா பத்தியா நழுவ ஆரம்பிச்சுட்டான், ஏதோ விஷயம் அவனுக்கு வந்து அவனுக்கு உண்டான இது பேச்சு வந்து அங்க இல்லன்றதுனால நழுவிட்டான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ இதுதான் வந்து நடக்கக்கூடியது. சோ நம்மளுக்கு வந்து நாம இருந்தோம் அப்படின்னா நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகணும். அதுதான் இப்பவுமே நம்ம இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணும்போது போத் இன் பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்ல நம்ம ஒரு மாதிரி அலூஃபா நம்ம மட்டும் ஒரு மாதிரி தனியா இருக்க மாதிரி இல்ல, அது சில சமயம் அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து சொல்றாங்க, யார் ஒருவன் தனிமையாக இருக்கின்றானோ அப்பதான் அவனுக்கு வந்து நாலேஜ், அவன் வந்து செல்ஃப் ரியலைசேஷன் வந்து பண்ணுவான். We should not become best among one among best. We should be unique. That will be this thing, character. We will become unique instead of best one among the best. என்ன அப்படின்னா நம்ம வந்து நம்மள ஒரு எக்ஸாம்பிளா எடுக்கணும் மொழிய நம்மள ஒரு நொட்டோரியஸ் ஃபிகரா வந்து எடுக்கக்கூடாது. இவன் வந்தாலே பிரச்சனைதான் அப்படின்ற மாதிரி எடுக்கக்கூடாது. இவங்க வந்து இவங்க எல்லாம் உங்களை வந்து ஒதுக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அந்த டாபிக் பிடிக்காதுப்பா நம்ம வேற மாத்தி பேசலாம் அப்படின்றது அவங்களே வந்து மாத்திக்க ஆரம்பிப்பாங்க அவங்கள பார்த்த உடனே. அதுதான் வந்து சொல்றேன், தனிமையாக விடப்பட்டது. நம்ம அவங்க ஒதுக்குறாங்கன்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? பண்ணக்கூடாது. நம்ம அந்த இன்ஃபீரியர் சில சமயம் நமக்கு வந்து ஒரு மாதிரி இன்ஃபீரியரா ஃபீல் ஆகுது, அதெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா? இருக்கக்கூடாது. வெரி குட், we are in very good shelter அப்படின்றது நம்ம ஃபீல் பண்ணணும். கரெக்ட். நான் வந்து ஷெல்டர்ல இருக்கேன், பகவானுடைய ஷெல்டர்ல இருக்கேன், அவரு என்ன சொல்றாரோ அது பிரகாரம் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அந்த உணர்வுல போகணும்னா என்னதான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும், நான் அவங்களை ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நான் வந்தாங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன் நான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அதுதான் வந்து சொல்றது, நீங்க உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. ஏதாவது வந்து உடம்பு சரியில்லை என்னங்க பண்றது அப்படின்னா பாருங்க, நீங்க வந்து உங்ககிட்ட மாலை இருந்ததுன்னா ஒன் ரவுண்ட் பண்ணுங்க, அப்புறம் எதுவும் ஆகலைன்னா என்கிட்ட வந்து கேளுங்க அப்படின்னு பண்ணாரு. ஹரே கிருஷ்ணா. ஆனா நீங்க கண்ணை மூடிட்டு கிருஷ்ணரை நினைச்சுக்கணும். அப்படி நீங்க வந்து நான் பண்ணாதான் அது பலிக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லிடுவேன் நானு. அப்பா வந்து சொல்லுவாங்க கரெக்ட் தாங்க நீங்க சொன்னது அப்படின்னு. அதே பிராக்டிஸ் பண்ணுங்க தினம். உங்க வீட்டு பக்கமே வந்து வியாதி வரேன்னு சொன்னா கூட ஆஹா இவங்க வீட்டுல கிருஷ்ணர் இருக்காங்க அதனால எல்லாம் ஓடி போயிடுவோம் அப்படின்னு. அதனால நம்ம வந்து என்ன ரிசீவிங் எண்டா இருக்கக்கூடாது. நம்ம வந்து we have to give something அப்படின்னு. அதுதான் வந்து பிரபுபாதர் எப்பவுமே வந்து சொல்றாரு, நீ வந்து படிச்சியா அதை வந்து ப்ரீச் பண்ணணும் அப்படின்னு. You have to preach it. இல்லைன்னா there is no point in being in Krishna consciousness. ஹரி போல். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 59 விஷயா
Hare Krishna Mataji. Ah. Vishaya vinivartande niraharasya dehina rasavarjam rasopyasya param drishtva nivartate. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடல் பெற்ற ஆத்மா, இந்த ஆத்மானால இந்த ஆத்மா வந்து அலைஞ்சிட்டு இருக்கு, தன்னுடைய இதெல்லாம் தேவைகள்லாம் இருந்துட்டு இருக்கு, தன்னோட கர்மாக்கள்லாம் தொலைக்கணும், அதுக்காக பாடியை தேடிட்டு இருக்கு. சோ இந்த உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுக்கிருஜி பொருட்களுக்கான சுவை அப்படியே இருக்கும் இல்லையா? நம்ம ஜென்மத்துல ஏதோ நம்ம புலனுணர்ச்சி பொருட்கள் மேல ஆசைப்பட்டிருப்போம், அந்த சுவை வந்து அப்படியே இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சில சொல்லுவாங்க இல்லையா, பூர்வ ஜென்ம வாடை போல் இருக்கு வந்துட்டான் அப்படின்வாங்களே, பூர்வ ஜென்ம வாடை வந்து அவங்க கிட்ட இருந்திருக்கும் அந்த அந்த ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளார். அப்படிப்பட்டவர்களோ சித்தப்பிரஜனால எப்படி ஆக முடியும் அப்படின்னா, இந்த புலனின்ப ஈடுபாடுகள்ல வந்து உயர்ந்த சுவையை எடுத்துக்கணும். என்ன சுவை அப்படின்னா, பகவானுடைய சேவையில அவன் வந்து ஈடுபடுத்தினான் அப்படின்னா அந்த இதெல்லாம் அந்த இன்பம் எல்லாம் வந்து துறந்து அவன் வந்து தன்னுணர்வு பாதையில அவன் வந்து செல்வான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். அதுதான் இங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ தெய்வீகத்தில் நிலை பெறாமல் புலனின்பத்தை நிறுத்திவிட இயலாது. சட்டதிட்டங்களை கொண்டு ஒருவனை புலனின்பத்திலிருந்து விலக்கி வைப்பது நோயுற்றவனை சில உணவுப் பொருட்களை உண்ணாமல் கட்டுப்படுவதே போலாகும். சோ நோயாளி அத்தகைய தடையை விரும்புவதும் கிடையாது. சோ ஒரு நோயாளி பார்த்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, உனக்கு உடம்பு சரியாப்பா, முதல்ல சாப்பாடை கட் பண்ணு, இந்த ரொட்டியை பிடி அப்படின்வாங்கல்ல. சோ அந்த மாதிரி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அப்பதான் என்னைக்குமே இல்ல சாப்பிட தோணாதுவோ அன்னைக்குதான் சாப்பிடணும்னு தோணும். கட்டுப்படுத்தும் போதுதான் இதுவாகணும். அதனால கட்டுப்பாடு இருக்கக்கூடாது, அவனாகவே கைவிட வேண்டும். அதுதான் வந்து உண்மையான கட்டுப்பாடு. பட் அது எப்படி முடியும் மாதாஜி? எக்ஸாம்பிள் இப்ப வந்து காஃபி இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் விட்டுட்டோம் நம்ம, ஆனா இந்த காஃபி குடிக்க கூடாதுன்னு தோணுது. பட் ஸ்டில் எப்பயாச்சும் ரொம்ப ஹெட்டேக் அந்த மாதிரி இருக்கும்போது அது மட்டும்தான் சொல்யூஷன் மாதிரி தோணுது. அதை எப்படி விடுறது அப்படின்னா, உங்களுக்கு வந்து சில சமயம் நம்ம வீட்டுல ஒண்ணு, இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள்காக சொல்றேன், ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க. நம்ம வீட்டுல ஏதாவது ஒண்ணு, ஒரு உறவுக்காரங்க வீட்டுல ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம போய் தங்குறோங்க, யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து காஃபி கிஃபி எல்லாம் கலக்கவே முடியாது, அன்னைக்கு அடுப்பு பத்த வைக்க மாட்டாங்க. நம்ம எப்படி இருப்போம் அன்னைக்கு? சாப்பிட மாட்டோம், எதுவுமே சாப்பிட மாட்டோம் இல்ல அன்னைக்கு. அன்னைக்கு வந்து தலைவலி இருந்துதான் இல்ல நம்மளோட கான்சென்ட்ரேஷன் முழுக்க. அதுதான் வந்து சொல்றாங்க, பகவானுடைய கான்சென்ட்ரேஷன்ல விட்டுடு நீ உன்ன. ஹரே கிருஷ்ணா. 4:30 மணிக்கு நான் எழுந்துக்கிறதே கஷ்டம் எனக்கு, ஆனா எழுந்திருக்க முடியாது, 4:30 மணிக்கு வேற இந்த ஆரத்தி வேற பார்க்க சொல்றாங்களே அப்படின்ற ஒரு இதுல முதல்ல அலாம் வச்சுப்போம். 4 மணிக்கு வச்சுட்டு அப்புறம் வந்து சரி ஒரு 4 மணிக்கு அடிக்கும் அலாம, 4:15 அப்படி 4:15 எழுந்திருக்கலாம், 4:30 மணிக்கு தானே ஆரத்தி, 4:15 ஒன்னா எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4:15 எழுந்திருப்போம். 4:15 எழுந்திருந்தா கூட உடனே நம்ம எல்லாத்தையும் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இது பண்றதுக்கு 4:20-4:25 ஆயிடும். அப்புறம் அடிச்சு பிடிச்சு பல்ல தேய்ச்சு உட்காந்துருவோம் ஆரத்தி பாக்குறதுக்கு. அப்படின்னு குளிக்கணுமா? இன்னைக்கு வந்து எக்ஸ்கியூஸ் கிருஷ்ணா, வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு தண்ணி, இப்ப நான் குளிக்கல, வெந்நீர் போட்டிருக்கேன், அப்புறம் வந்து குளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நாமளே ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிடுவோம். கிருஷ்ணர் சிரிச்சுட்டே இருப்பாரு அவரு, கிருஷ்ணர் தனக்கான சிரிச்சுட்டே இருப்பாரு அவரு. நீங்க சொல்றது அப்படியே நம்ம பண்றது எல்லாத்தையும் அப்படி சொல்ற மாதிரி இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது மாதிரி முதல் ஒரு வாரம் வந்து அது மாதிரி பண்ணுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா 4 மணி ஆனா டக்குன்னு நம்மளுக்கு முழிப்பு வந்துருக்கும். எல்லாம் அப்ப வந்து 3:59 இருக்கும். பரவாயில்லையே 1 மினிட் முன்னாடி நான் எழுந்துட்டேன் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம பயாலஜிக்கல் கிளாக். என்ன அப்படின்னா, உங்களுடைய இன்டென்ஷன் என்னன்னு பாப்பாரு பகவான். உன்னுடைய இன்டென்ஷன் வந்து நான் கிருஷ்ண பாதையில போகணும் அப்படின்னு இன்டென்ஷன் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து எழுப்ப வச்சிருக்காரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுதான் நம்மளுடைய இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ மனதை வந்து பலவந்தமாக வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது பலவந்தமா நீங்க வந்து கட்டுப்படுத்திங்கன்னு வச்சுக்கோங்க, அது திமிரிட்டு போகும். ஐயோ நாளைக்கு ஏகாதசியாச்சா, கொஞ்சமும் ஒண்ணுமே சாப்பிடக்கூடாதுன்றதுனால இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி தோணும். எக்ஸ்ட்ராவா சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு காட்டால ஒரு 12 மணி வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அந்த இது, அந்த எனர்ஜி. அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், நம்ம இது பழத்தை எழுத்த சொல்லி எப்படி சமாளிச்சிடலாம், நாளைக்கு எப்படியாவது ஓட்டிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம முதல்ல நினைப்போம் ஃபர்ஸ்ட் வருதா இருக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னதான் சொன்னாலும் இல்ல வேண்டாம் எனக்கு பசிக்கவே இல்லை அப்படின்ட்டு வந்துரும்.
அதான் இனிஷியலா எதுவுமே வந்து ஒரு தடை மாதிரி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்த்து நிற்போம். நம்ம பசங்கள்கிட்ட சொல்றோம்ல, மருந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்றோம்ல, முடியாதுமா அப்படின்னு, இல்ல குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமுக்கி இமுங்கி கொடுத்துருவோம் நம்ம. உடனே அந்த குழந்தை வந்து வாந்தி எடுத்துரும். இதுக்குதான் சொன்னேன், வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, சளி வந்துட்டு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நாமளே ஒரு சமாதானப்படுத்திடுவோம். அதுதான் வந்து சொல்றது. எதுவுமே வந்து கட்டுப்படுத்தினான்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து அது மீறதுக்குதான் வந்து முதல்ல எதிர்பார்க்கும். அதனால விலக்கி வைக்காம அதனுடைய நோயாளி வந்து அத்தகைய தடையை விரும்புவதும் இல்லை. உணவுப் பொருட்களான தனது சுவையை இழக்கவும் விரும்பவில்லை. அது போல யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்திகாரா, தாரணா, தியானா இந்த இதர வழிமுறைகளை கொண்ட அஷ்டாங்க யோகத்தை ஆன்மீக பயிற்சிகள் மூலம் புலன்களை அடக்குதல் உயர்ந்த ஞானம் இல்லாமல் சிற்றடையோடையோர் செயல்படுபவர்களுக்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கிருஷ்ண பாதையில போறவர்களுக்கு இது வந்து அஷ்டாங்க யோகம்ன்றது ரொம்ப முக்கியம் கிடையாது அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்றாரு. அதான் இன்னொரு ஸ்லோகத்தை முடிச்சுட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மாதாஜி. யததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஸ்சித இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரஷபம் மன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து எப்படி உட்காருவாரு அப்படின்றதுதான் வந்து கேட்கிறாரு. என்ன அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதை பலவந்தமாக இழுத்து செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் இங்க வந்து அடுத்த அத்தியாயத்திலேயே அதுக்கப்புறம் தான் வந்து சொல்லப்படுறாரு, மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த 6வது அத்தியாயத்துல தான் சொல்லுவார், மனதை கட்டுப்படுத்த வேண்டும். பகவான்கிட்ட வந்து சொல்லுவாரு, அண்ணா எனக்கு வந்து நான் காற்றவனா கூட நான் கட்டுப்படுத்தணும், மனசை மாத்திரம் என்னால கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவார். சோ இது வந்து போட்டி வந்து நடக்கும். சப்த குணம் ரஜோ குணம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய இது வந்து போட்டி நடந்துட்டே இருக்கும். இந்த தமோ குணத்துக்கும் வந்து போட்டி நடந்துட்டே இருக்கும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இது புலன்கள்ல வந்து போட்டி நடக்கும். நிச்சயம் வந்து இந்த போட்டி நடக்கும். நம்ம வந்து ஸ்டூடெண்ட் எப்பவுமே இந்த யூத் கிளாஸ்ல தான் வந்து சொல்லுவாங்க, நீங்க உங்களை போய் படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வந்து வெளியில டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. சோ நம்மளோட ஃபுல் கான்சென்ட்ரேஷன் எங்க இருக்கும் அப்படின்னா, வெளியில டிவி ஏதோ ஓடுறது, அதாவது படம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு, அம்மா என்ன பாதியிலே நிறுத்திட்டாங்க, அதனால என்னோட படிப்பெல்லாம் நான் வந்து கையில வச்சுட்டு இருப்பேன், அதனால எண்ணம் எல்லாம் அங்க இருக்கும். அதுதான் வந்து புலன்களை நம்ம வந்து எப்படியாவது கட்டுப்படுத்தணும். யாருக்காக சொல்றாங்க, எனக்காக சொல்றாங்க, என்னோட ஃபியூச்சருக்காக சொல்றாங்க அப்படின்றது இருக்கணும். அண்ட் மோரோவர் நான் எப்பவுமே வந்து சொல்றது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போது சொல்றது என்ன அப்படின்னா, முதல்ல பசங்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல நாம வந்து கட்டுப்பாடா இருக்கும். அப்புறம் தான் நீங்க வந்து யூ ஹேவ் ஆல் ரைட் டு ரெஸ்ட்ரிக்ட் த சில்ட்ரன். நம்மள ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண முடியல அப்படின்னா பசங்களை நம்ம வி டோன்ட் ஹேவ் எனி ரைட் டு ரெஸ்ட்ரிக்ட் த சில்ட்ரன் அட் ஆல். முதல்ல நாம வந்து ரெஸ்ட்ரிக்டடா இருக்கணும். அது இந்த புலன் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து இந்த நாக்க கட்டுப்படுத்தணும். இதை நான் சொல்ல படிச்சுட்டே இருப்பீங்க, திடீர்னு ஒரு பிரியாணி ஸ்மெல் வந்துட்டுன்னா அப்படின்னு போட்டு அந்த பிரியாணி ஸ்மெல்ல தான் நம்மளுக்கு வந்து போகும்போது நம்மளுக்கு வந்து படிப்புல புத்தி ஏறாது. அதனால அந்த புலன்களை நம்ம வந்து கட்டுப்படுறோம். இது முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்ற மாதிரி நீ வந்து சொல்லணும். அது பின்னாடி வந்து ஓடக்கூடாது. ஆனா இந்த புலன்கள் அத்தனையும் வந்து நம்மள வந்து எப்பவுமே வந்து அலக்கழிச்சுட்டே இருக்கு. அதுதான் வந்து சொல்லுவாங்க, நம்ம ஒரு இதுல வந்து கிருஷ்ண உணர்வுல நம்ம கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருப்போம். டக்குன்னு வந்து ஒரு வேலை விஷயமா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வேற ஏதாவது தாட் ப்ராசஸ் வந்துட்டு அப்படின்னா கிருஷ்ணர் ஏற்கனவே வந்து இந்த மாயாதேவிட்ட வந்து சொல்லிட்டாரு, எப்ப வந்து நான் வந்து அந்த மனசுல வந்து நான் இல்லையோ அப்ப நீ பூந்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுவாரு மாயாதேவிட்ட. அதனால மாயாதேவி பார்த்துட்டே இருப்பார், நீ எப்பவும் நினைச்சுட்டு இருக்கியா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பார். நம்ம நினைக்கல அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து மாயாதேவி இது பண்ணுவாங்க. சோ அப்போ நம்ம வந்து சாண்டிங் வந்து பண்ணிட்டு இருப்போம், டக்குன்னு வச்சுட்டு போயிடுவோம். ராத்திரி வந்து ஐயோ சாண்டிங் பண்ணவே மறந்துட்டேன்னு, 6 தான் பண்ண, இன்னும் 10 பண்ணவே இல்லையே அப்படின்ற மாதிரி வரும். அப்போ உடனே வந்து 12 மணிக்குள்ள முடிக்கிறேன். சரி இன்னைக்கு இல்லையா, இன்னைக்கு ஒரு 4 தான் 10 தான் முடிக்க முடிஞ்சது, 6 நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணக்கூடியவர்கள்லாம் கூட இருக்காங்க. அதனால நம்ம எப்படி அப்படின்னா மன உறுதி வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கணும். இதுதான் அப்படி இது முடிச்சிட்ட அப்புறம் தான் மத்த வேலைலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து மனசு வந்து நம்ம சொன்னதை வந்து கேட்கும். இல்லை அப்படின்னா நம்ம மனசுகளின் பின்னாடி ஓடுவோம் அப்படின்றாங்க. சோ கற்றறிந்த முனிவர்கள், தத்துவவாதிகள், ஆன்மீகவாதிகள் என்றும் பலரும் புலன்களை வெற்றி கொள்ள முயல்கின்றனர். ஆனால் தங்களது முயற்சிகளுக்கு மத்தியிலும் மனக்கிளர்ச்சியின் காரணமாக இவர்களில் மிகச்சிறந்தவர்களும் பௌதீக புலன் என்பதற்கு இரையாகி விடுகின்றனர். நீங்க நம்ம பார்த்திருக்கோம், விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாரு, ரொம்ப தவம் பண்ணிட்டு இருந்தாரு, மேனகை வந்தாங்க, அவரோட அழகு அதெல்லாம் வந்து பார்த்த உடனே அவருக்கு வந்து அப்படியே அந்த சென்சுவல் பிளஷர் வந்துட்டு அவருக்கு உடனே வந்து அவங்க பின்னாடி போயிட்டாங்க, அவர் பின்னாடியே போயாச்சு. அதுதான் நம்ம நினைச்சு பார்க்கலாம், அப்பேற்பட்ட தத்துவவாதிகள் முனிவர்கள் எல்லாமே அந்த இதுக்கு
புலனுக்கு அடிமையாறாங்க அப்படின்னும் போது நம்மளாம் ஏமாத்துறோம். சோ உலக சரித்திரத்தில் இது போன்ற பல சம்பவங்கள் இருப்பது உண்மையே. எனவே பூரண கிருஷ்ண உணர்வின்றி புலன்களை மனதையும் கட்டுப்படுத்துதல் மிக மிக கடினம் அப்படின்றது சொல்றாங்க. அதனாலதான் சாதுவாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம சன்னியாசி அப்படின்னு ரொம்ப ரொம்ப கேஷுவலா நம்ம சொல்லிடுறோம். சன்னியாசியா இருக்கிறது எவ்வளவு சிரமம் அப்படின்றது எல்லாருமே எந்த இடத்துலயும் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய புலன்கான உண்டான செயல்கள் அப்போ உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்கும். அப்போ நம்ம கட்டுப்படுத்து அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தாதான் அது கட்டுப்படும். இல்லையா அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, மாயாதேவி உட்காந்துருவா. அது அப்புறம் நம்ம சன்னியாசியா இருக்கிறதுல இருந்து கிரகஸ்தனா ஆயிட்டு போயிட்டே இருக்கும். அதுதான் சொல்றது சன்னியாசியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களின் தொண்டில் என் மனம் ஈடுபட்டிருந்தால் என்றும் புதுமையாக திகழும் தெய்வீக இன்பத்தை நான் அனுபவித்துக் கொண்டுள்ளேன். பெண்களுடனான பாலுறவு வாழ்வினை நான் எப்போதாவது எண்ணினால் உடனே என் முகத்தை அதிலிருந்து திருப்பி எண்ணத்தின் மீது காரி துப்பு விடுவேன் அப்படின்ட்டு சொல்றாரு. இது யமுனாச்சாரியார் சொல்றாரு. யமுனாச்சாரியர் சொல்றாரு, ஏதாவது எனக்கு பெண்கள் அப்படின்னு இந்த பாலுணர்வு அப்படின்னு ஏதாவது அந்த தாட் ப்ராசஸ் வந்துருது அப்படின்னா திரும்பி பற்றி அதை காரி துப்பிடுவேன். இது இவ்வளவு சீப்பானவனா நான் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்புவாங்க. அதுதான் சொல்றது. அதே மாதிரி மாமன்னர் அம்பரீஷால் பெரும் யோகியான துர்வாச முனியரையும் வெல்ல முடியுது. எதனால அப்படின்னா மனசை கட்டுப்படுத்தினால துர்வாச முனியரை வெல்ல முடியுது அப்படின்றது சொல்றாங்க. சோ இதோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்தவ்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண.